मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्वक्रममाक्रमणम्, त्यजत परेष्वक्रममाक्रमणम्। मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, जननी पृथ्वी कामदुघास्ते, जननी पृथ्वी कामदुघास्ते, जनको देवः सकलदयाळुः, जनको देवः सकलदयाळुः। दाम्यतदत्त दयद्वं जनतां, दाम्यतदत्त दयद्वं जनतां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां। तिरिवाशरणम्। मैत्रीं भजत। पाडियवर् कुमारी शिवश्री स्कंदप्रसाद्। பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். பிரிவாசரணம். பிரிவா சுப்பிரபாதம். பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். निमीलिताक्षम् लोकत्रियामासु विनिद्रमेनम्, लोकस्य रीत्या हि निबोधयामि साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्, साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्। प्रातः सरोज कुसुमानि विहाय निद्रां, बालारुणा तपसुवर्णमयानि नित्यं, कूजन्मराल कलगं सर्वैः स्तुवन्ति श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्। भृङ्गाश्च पीतमधुमत्त विलासिनिभिः युक्ता सरोज वनजात सुरेणु पीताः, त्वां स्तुवन्ति मधुरैः कलगुञ्जनैः स्वैः, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो
தவ சுப்ரபாதம் ஏலாலமங்கனவமாலதி மல்லிகாத்யாஹ கந்தினி நித்யமமலானி லதாசுமானி அர்ச்சந்தி பல்லவகரைர்வினதா க்ருஹித்வா ஸ்ரீச்சந்திரசேகர குரோத்தவ சுப்ரபாதம் ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம் துப்யம் ரசால கதலீபனசாதி விருக்ஷா கூஜந்த்வி கங்கனிவகைர் மதுரம் ஸ்துவந்தஹ மாத்வீக சங்க மதுரம் ஃபலமுத்வஹந்தி ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம் ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம் காவேரி வாரி கிருதமஞ்சன பூததேஹா வேதாதி மந்திர நிவகைர் முகரீகிருதாஷா விப்ராஸ்துவந்தி சததம் நதமஸ்தகாத்வாம் ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம் ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம் பக்தாஸ்ச தே விஹித கர்மச்யா விசுத்தாஹ பக்த்யார்ஜிதாகில விசிஷ்ட ஃபலைகஹஸ்தாஹ த்வத்தர்ஷனமகரம் பரிலப்து காமாஹ ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம் ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம் பூத்யாசி தேன வபுஷா புவி சைவ தத்வம் சக்த்யார்பிதேன மனச வரசாக்த தத்வம் நாராயணேதி வததா வதனேன விஷ்ணோஹோ தத்வம் த்வயா ப்ரகடிதம் தவ சுப்ரபாதம் தத்வம் த்வயா ப்ரகடிதம் தவ சுப்ரபாதம் ஸ்வாமின் பதாப்ஜ மதுபாயிவ பக்த லோகா சேவாம் விதாது மதுனா தவ ஜாகரூகா உத்திஷ்ட பங்கஜ பதானி நிதாய பூமௌ பூர்வம் வதாமி வினதஸ்தவ சுப்ரபாதம் பூர்வம் வதாமி வினதஸ்தவ சுப்ரபாதம் இத்யஷ்டகம் சுபகரம் கலிகல்மஷக்னம் பக்தேன கேனசிதகோ பரிஜல்பிதம் ச உத்தாய ஜல்பதினரோ வினத பிரபாதே சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம் சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம் சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம் ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர புராணானாம்
स्मृति पुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादम् शंकरं लोकशंकरं हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீய முகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातस्मरामि भवदीयमुकारविन्दम् मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमठेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमठेश मम देहि
करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीनाः मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीनाः प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् कांची मठेश मम देहि करावलंबम् प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् कांची मठेश मम देहि करावलंबम् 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 दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् रक्ताम्बरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् रक्ताम्बरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् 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 विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा प्रातः स्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् प्रातः स्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् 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 प्रातः स्मरामि भवदीय पदारविन्दम्
यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि प्रातस्मरामि भवदीय पदारविन्दम् यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् பெரிவா சரணம். பெரிவா வானொலி நேயர்களுக்காக இந்த கொரோனாங்கிற ஒரு கொடிய நோய் உலகை விட்டு போய் எல்லோரும் ஆரோக்கியமா சௌக்கியமா வாழறதுக்காக ஜெகத்குரு சங்கராச்சாரியர் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி
ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி பாலபிரிவா இந்திராட்சி சிவகவச்சம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகத்தை பாராயணம் பண்ண சொல்லியிருக்கா. அதனால குரு ஆணைப்படி இந்த இந்திராட்சி சிவகவச்ச ஸ்லோகத்தை பெங்களூர் பசவங்குடி ஸ்ரீ சத்குரு வேத பாடசாலை அத்தியாபகர் பிரம்மஸ்ரீ டாக்டர் சீனிவாச சர்மா அவர்கள் தங்களோட மாணவர்களோட சொல்றத இப்ப பெரியவா வானொலியில ஒலிபரப்பப்படுறது. இத கேட்டாலே இது ஒலிக்கிற இடத்திலேருந்தே வியாதி முதலான சகல கஷ்டங்களும் போகும் அப்படின்னு மகாபெரிவாளும் சொல்லியிருக்கா, காஞ்சி ஆச்சாரியாலும் ஆன பண்ணியிருக்கா. அதுபடி உங்களுக்கு இந்த இந்திராட்சி சிவகவச்ச ஸ்லோகம் வழங்கப்படுறது. பெரியவா சரணம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். மகாகணபதயே நமஹ. வாக்தேவ்யை நமஹ. மாத்ருப்யோ நமஹ. பித்ருப்யோ நமஹ. ஆச்சார்யேப்யோ நமஹ. அதிதி தேவதாப்யோ நமஹ. ஸ்ரீ சத்குரு பரப்ரஹ்ம தேவதாப்யோ நமஹ. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாயை சததன்னமஹ. நம பிரகிருத்யை பத்ராயை நியதாஃ ப்ரணதாஸ்மதாம். ஓம் ஸ்ரீ ஜகதம்பாயை நமஹ. அத இந்திராக்ஷி ஸ்தோத்ரம். ஓம் அஸ்ய ஸ்ரீ இந்திராக்ஷி ஸ்தோத்ர மஹாமந்திரஸ்ய ஷசி புரந்தர ரிஷிஹ அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ இந்திராக்ஷி தேவத மஹாலக்ஷ்மீர் பீஜம் புவனேஸ்வரி சக்திஹ மாஹேஸ்வரி கீலகம் ஸ்ரீ இந்திராக்ஷி தேவி பிரசாத சித்யர்த்தே ஜபே விநியோகஹ. ஓம் அத கரண்யாசாங்கன்யாசஹ. ஓம் இந்திராக்ஷீம் அங்குஷ்டாப்யாம் நமஹ. ஓம் மகாலக்ஷ்மீம் தர்ஜனீப்யாம் நமஹ. ஓம் மாஹேஸ்வரீம் மத்யமாப்யாம் நமஹ. ஓம் அம்புஜாக்ஷீம் அநாமிகாப்யாம் நமஹ. ஓம் காத்யாயனீம் கனிஷ்டிகாப்யாம் நமஹ. ஓம் கௌமாரீம் கரதலகரபிருஷ்டாப்யாம் நமஹ. ஓம் இந்திராக்ஷீம் ஹ்ருதயாய நமஹ. ஓம் மகாலக்ஷ்மீம் சிரசே ஸ்வாஹா. ஓம் மாஹேஸ்வரீம் சிகாயை வஷட். ஓம் அம்புஜாக்ஷீம் கவசாயஹும். ஓம் காத்யாயனீம் நேத்ரத்ரயாய வௌஷட். ஓம் கௌமாரீம் அஸ்த்ராய ஃபட். பூர்புவஸ்ஸுவரோமிதி திக்பந்தஹ. த்யானம். ஓம் நேத்ராணாம் தஷபிஷ்ஷதைஃ பரிவ்ருதா மத்யுக்த சர்மாம்பராம் ஹேமாபாம் மகதீம் விளம்பித சிகா மாமுக்த கேஷான்விதாம் கண்டா பண்டித பாத பத்மயுகளான் நாகேந்திர கும்பஸ்தனீம் இந்திராக்ஷீம் பரிசிந்தயாமி சததம் பிரத்யக்ஷ சித்தி பிரதாம் இந்திராக்ஷீம் த்விபுஜாம் தேவீம் பீத வஸ்த்ரத்வயான்விதாம் வாமஹஸ்தே வஜ்ரதரான் தக்ஷிணேன வரப்ரதாம் இந்திராக்ஷீம் நௌமி யுவதீம் நானாலங்கார பூஷிதாம் பிரசன்னபதனாம் போஜாமப்சரோ கணசேவிதாம். ஓம் அத
इन्द्राक्षीस्तोत्र प्रारम्भः। इन्द्र उवाच ॐ इन्द्राक्षी पूर्वतः पातु पात्वाग्नेयान्तथेश्वरी कौमारी दक्षिणे पातु नैऋत्यां पातु पार्वती वाराही पश्चिमे पातु वायव्ये नारसिंह्यपि उदीच्यां कालरात्रिर्मामीशान्यां सर्वशक्तयः भैरव्योर्ध्वं सदा पातु पात्वधो वैष्णवी तथा एवं दश दिशो रक्षेत् सर्वांगं भुवनेश्वरी इन्द्राक्षी नाम सा देवी दैवतैः समुदाहृता गौरीशाकम्भरी देवी दुर्गानां नीतिविश्रुता कात्यायनी महादेवी चण्डघण्टा महातपाः सावित्री सा च गायत्री ब्रह्माणि ब्रह्मवादिनी नारायणी भद्रकाली रुद्राणी कृष्णपिंगला अग्निज्वाला रौद्रमुखी कालरात्री तपस्विनी मेघस्वना सहस्राक्षी विकटांगी जडोदरी महोदरी मुक्तकेशी घोररूपा महाबला अजिता भद्रदानन्ता रोगहर्त्री शिवप्रिया शिवदूती कराली च शक्तिश्च परमेश्वरी आर्यादाक्षायणी चैव गिरिजा मेनकात्मजा महिषासुरसंहारी चामुण्डा सप्तमातृका सर्वरोगप्रशमनी नारायणी नमोऽस्तु ते इन्द्राणी चेन्द्ररूपा च इन्द्रशक्तिः परायणी वाराही नारसिंही च भीमा भैरवनादिनी सदा सम्मोहिनी देवी सुन्दरी भुवनेश्वरी एकाक्षरी महामायी एकाङ्गी एकनायकी कोमलश्यामलारूपी कोटिसूर्यप्रकाशिनी श्रुतिस्मृतिर्धृतिर्मेधा विद्यालक्ष्मी सरस्वती अनन्ता विजयापर्णा मानस्तोकापराजिता भवानी पार्वती दुर्गा हैमवत्यम्बिका जया शिवा भवानी रुद्राणी शङ्करार्धशरीरिणी ऐरावतगजारूढा वज्रहस्ता धनुर्धरा ऐन्द्री देवी सदा कालम् शान्तिमाशु करोतु मे एतैर्नामपदैर्दिव्यैस्तुता शक्रेण धीमता आयुरारोग्यमैश्वर्यमपमृत्युभयापहम् क्षयापस्मारकुष्ठादि तापज्वरनिवारणम् शीतज्वरनिवारणमुष्णज्वरनिवारणम् सन्निज्वरनिवारणम् सर्वज्वरनिवारणम् सर्वरोगनिवारणम् सर्वशत्रुनिवारणम् महाभयनिवारणम् मनःक्लेशनिवारणम् शतमावर्तयेद्यस्तु मुच्यते व्याधिबन्धनात् आवर्तयन् सहस्रं तु लभते वाञ्छितं फलम् एतत्स्तोत्रं जपेन्नित्यं सर्वव्याधिविनाशनम् रणे राजभये चोरे सर्वत्र विजयी भवेत् सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बिके गौरीनारायणि नमोऽस्तु ते त्रिपाद्भस्मप्रहरणस्त्रिशिरारक्तलोचनः स मे प्रीतः सुखं दद्यात् सर्वामय पतिर्ज्वरः
ज्वरं च ज्वरसारं च ज्वरातिसारमेव च सन्निपातज्वरं चैव शीतोष्णज्वरमेव च कौबेरं ते मुखं रौद्रं नन्दिमन्नन्दिमावह ज्वरं मृत्युभयं घोरं ज्वरं नाशय मे ज्वर ॐ भस्मायुधाय विद्महे रक्तनेत्राय धीमहि तन्नो ज्वरहरः प्रचोदयात् ॐ ज्वरराजाय विद्महे त्रिशिरस्काय धीमहि तन्नस्त्रिपात् प्रचोदयात् मृत्योस्तुल्यं त्रिलोकीं ग्रसितुमतिरसान्निसृताः किन्नु जिह्वाः किं वा कृष्णाङ्घ्रिपद्मद्युतिभिररुणिता विष्णुपद्याः पदव्यः प्राप्ताः सन्ध्यास्मरारे स्वयमुत नुतिभिस्तिस्रयित्यूह्यमानाः दिव्यैर्देव्यास्त्रिषु लक्षत महिषजुषो रक्तधारा जयन्ती मातर्मे मधुकैटभग्नि महिषप्राणापहारोद्यमे हेलानिर्मितधूम्रलोचनवधे हे चण्डमुण्डार्दिनी निःशेषीकृतरक्तबीजदनुजे नित्ये निशुम्भापहे शुम्भध्वंसिनि संहराशु दुरितन् दुर्गे नमस्तेऽम्बिके अष्टौ भुजाङ्गीं महिषस्य मर्दिनीं सशङ्गचक्रांशरशूलधारिणीं तां दिव्ययोगीं सखजातवेदसीं दुर्गां सदाहं शरणं प्रपद्ये महिषमस्तकनृत्यविनोदनस्फुटरणन्मणिनूपुरमेखला जननरक्षणमोक्षविधायिनी जयतु शुम्भनिशुम्भनिषूदिनी ब्रह्माणी कमलेन्दुसौम्यवदना माहेश्वरी लीलया कौमारी रिपुदर्पणाशनकरी चक्रायुधा वैष्णवी वाराही घनघोरघर्घरमुखे दंष्ट्री च चक्रायुधा चामुण्डा गणनाथ रुद्रसहिता रक्षन्तु मां मातरः उद्धतौ मधुकैटभौ महिषासुरन्तु निहत्यतम् धूम्रलोचन चण्डमुण्डकरक्तबीज मुखांश्च तान् दुष्टशुम्भनिशुम्भमर्दिनि नन्दितामरवन्दिते विष्टपत्रय पुष्टिकारिणि भद्रकाळि नमोऽस्तु ते लक्ष्मीप्रदानसमये नवविद्रुमाभां विद्या प्रदानसमये शरदिन्दुशुभ्राम् विद्वेषिवर्गविजयेऽपि तमालनिलां देवीं त्रिलोकजननीं शरणं प्रपद्ये ॐ महादेव्यै च विद्महे सर्वसिद्ध्यै च धीमहि तन्नो देवी प्रचोदयात् ॐ श्रीं मम महादेव्यै नमः इतीन्द्राक्षीस्तोत्रम् ॐ इन्द्राणी मासु नारिषु सुभगा महमश्रवम् न ह्यस्य अपरं च न जरसा वरते पतिर्विश्वस्मादिन्द्र उत्तरः ॐ इन्द्राणी मासु नारिषु सुपत्नी महमश्रवम् न ह्यस्य अपरं च न जरसा वरते पतिः ॐ श्री इन्द्राक्षी परमेश्वर्यै नमः ॐ शान्ति शान्ति शान्तिः हरिः ॐ ॐ
श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्। महागणपतये नमः। वाग्देव्यै नमः। मातृभ्यो नमः। पितृभ्यो नमः। आचार्येभ्यो नमः। अतिथिदेवताभ्यो नमः। श्रीसद्गुरुपरब्रह्मदेवताभ्यो नमः। ओम्। अथ श्रीस्कान्दपुराणे ब्रह्मोत्तरखण्डस्थम् श्रीशिवकवचस्तोत्रम्। ओम्। वागर्थविपसम्पृक्तौ वागर्थप्रतिपत्तये जगतः पितरौ वन्दे पार्वती परमेश्वरौ माता च पार्वती देवी पिता देवो महेश्वरः बान्धवा शिवभक्ताश्च स्वदेशो भुवनत्रयम् मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय शम्भवे अमृतेशाय शर्वाय महादेवाय ते नमः। ॐ श्रीसाम्ब सदाशिव परब्रह्मदेवताभ्यो नमः। अस्य श्रीशिवकवचस्तोत्रमहामन्त्रस्य ऋषभयोगीश्वरऋषिः अनुष्टुप् छन्दः श्रीसाम्ब सदाशिवो देवता ह्रां बीजम् ह्रीं शक्तिः ह्रूं कीलकम् श्रीसाम्ब सदाशिवप्रीत्यर्थे शिवकवचस्तोत्र जपे विनियोगः। अथ करन्यासः। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ ह्रां सर्वज्ञशक्तिधाम्ने ईशानात्मने अङ्गुष्ठाभ्यां नमः। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ नं ह्रीं नित्यतृप्तिधाम्ने तत्पुरुषात्मने तर्जनीभ्यां नमः। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ मं ह्रूं अनादिबोधशक्तिधाम्ने अघोरात्मने मध्यमाभ्यां नमः। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ शिं ह्रैं स्वतन्त्रशक्तिधाम्ने वामदेवात्मने अनामिकाभ्यां नमः। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ वां ह्रौं नित्यमलुप्तशक्तिधाम्ने सद्योजातात्मने कनिष्ठिकाभ्यां नमः। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ यं ह्रः अनन्तशक्तिधाम्ने सर्वात्मने करतलकरपृष्ठाभ्यां नमः। अथाङ्गन्यासः। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ ह्रां सर्वज्ञशक्तिधाम्ने ईशानात्मने हृदयाय नमः। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ नं ह्रीं नित्यतृप्तिधाम्ने तत्पुरुषात्मने शिरसे स्वाहा। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ मं ह्रूं अनादिबोधशक्तिधाम्ने अघोरात्मने शिखायै वषट्। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ शिं ह्रैं स्वतन्त्रशक्तिधाम्ने वामदेवात्मने कवचायहुम्। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ वां
ह्रौं नित्यमलुप्तशक्तिधाम्ने सद्यो जातात्मने नेत्रत्रयाय वौषटे ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ यं ह्रः अनन्तशक्तिधाम्ने सर्वात्मने अस्त्राय फट् भूर्भुवस्सुवरोमिति दिग्बन्धः ध्यानम् वज्रदंष्ट्रन्त्रिनयनं कालकण्ठमरिन्दमम् सहस्रकरभत्युग्रं वन्दे शम्भुमुमापतिम् अथापरं सर्वपुराणगुह्यन्निःशेषपापौघहरं पवित्रम् जयप्रदं सर्वविपद्विमोचनं वक्ष्यामि शैवं कवचं हितायते ऋषभयोगीश्वर उवाच नमस्कृत्वा महादेवं विश्वव्यापिनमीश्वरं वक्ष्ये शिवमयं वर्म सर्वरक्षाकरं नृणां शुचौ देशे समासीनो यथा बत्कल्पितासनः जितेन्द्रियो जितप्राणश्चिन्तये क्षिममव्ययम् हृत्पुण्डरीकान्तरसन्निविष्टं स्वतेजसा व्याप्तनभोऽवकाशम् अतीन्द्रियं सूक्ष्ममनन्तमाद्यं ध्यायेत्परानन्दमयं महेशम् ध्यानावधूताखिलकर्मबन्धश्चिरञ्चिदानन्दनिमग्नचेताः षडक्षरन्याससमाहितात्मा शैवेन कुर्यात् कवचेन रक्षा अथ कवचस्तोत्रम् ॐ मां पातु देवोऽखिलदेवतात्मा संसारकूपे पतितङ्गभीरे तन्नाम दिव्यं वरमन्त्रमूलं धुनोतु मे सर्वघं हृदि स्थम् सर्वत्र मां रक्षतु विश्वमूर्तिर्ज्योतिर्मयानन्द घनश्चिदात्मा अणोरणीयानुरुशक्तिरेकः स ईश्वरः पातु भयादशेषात् यो भूस्वरूपेण बिभर्ति विश्वम् पायात् स भूमेर्गिरिशोष्टमूर्तिः योपां स्वरूपेण नृणां करोति सञ्जीवनं सोऽवतु मान् जलेभ्यः कल्पावसाने भुवनानि दग्ध्वा सर्वाणि यो नृत्यति भूरिलीलः सकालरुद्रोऽवतु मान्दवाग्नेर्वात्यादि भीतेरखिलाश्च तापात् प्रदीप्तविद्युत्कनकावभासो विद्यावराभीतिकुठारपाणिः चतुर्मुखस्तत्पुरुषस्त्रिनेत्रः प्राच्यां स्थितो रक्षतु मामजस्रम् कुठारवेदाङ्कुशपाशशूलः कपालमालाक्ष गुणान्दधानः चतुर्मुखो नीलरुचिस्त्रिनेत्रः पायादघोरो दिशि दक्षिणास्याम् कुन्देन्दुशङ्खस्फटिकावभासो वेदाक्षमालावरदाभयाङ्कः त्र्यक्षश्चतुर्वक्त्र उरुप्रभावः सद्योऽधिजातोऽवतु मां प्रतीच्याम् वराक्षमालाभयटङ्क हस्तः सरोजकिञ्जल्कसमानवर्णः त्रिलोचनश्चारुचतुर्मुखो मां पाया दुदीच्याम् दिशि वामदेवः वेदाभयेष्टाङ्कुशटङ्कपाशः कपाल ढक्काक्षकशूलपाणिः
सितद्युतिः पञ्चमुखो बतान्मा मीशान ऊर्ध्वं परमप्रकाशः मूर्धानमव्यान् मम चन्द्र मौलिर्भालं ममाव्यादथ भालनेत्रः नेत्रे ममाव्याद्भगनेत्रहारि नासां सदा रक्षतु विश्वनाथः पायाच्छ्रुति मे श्रुतिगीतकीर्तिः कपोलमव्या सततं कपाली वक्त्रं सदा रक्षतु पञ्चवक्त्रो जिह्वां सदा रक्षतु वेदजिह्वः कण्ठं गिरीशोभतु नीलकण्ठः पाणिद्वयं पातु पिनाकपाणिः स्कन्धौ ऋषस्कन्धगतिश्च सोऽव्यात् पार्श्वद्वयं पातु सुरासुरेशः दोर्मूलमव्यान्मम धर्मबाहुर्वक्षस्थलं दक्षमखान्तको व्यात् ममोदरं पातु गिरीन्द्रधन्वा मध्यं ममाव्यान्मदनान्तकारी हेरम्बतातो मम पातु नाभिं पायात् कटिं धूर्जटिरीश्वरो मे स्मरारिरव्यान्मम गुह्यदेशं पृष्ठं सदा रक्षतु शूलपाणिः ऊरुद्वयं पातु कुबेरमित्रो जानुद्वयं मे जगदीश्वरो व्यात् जङ्घायुगं पुङ्गवकेतुरव्यात् पादौ ममाव्यात्सुरवन्द्यपादः महेश्वरः पातु दिनादिया मे मां मध्यया मेवतु वामदेवः त्रिलोचनः पातु तृतीयया मे वृषध्वजः पातु दिनान्त्यया मे पायान्निषादौ शशिशेखरो मां गङ्गाधरो रक्षतु मान्निशीथे गौरीपतिः पातु निशावसाने मृत्युञ्जयो रक्षतु सर्वकालम् अन्तःस्थितं रक्षतु शङ्करो मां स्थाणुः सदा पातु बहिःस्थितं मां तदन्तरे पातु पतिः पशूनां सदाशिवो रक्षतु मां समन्तात् तिष्ठन्तमव्याद्भुवनैकनाथः पाया ध्वरजन्तं प्रमथाधिनाथः वेदान्तवेद्योऽवतु मान्निषण्णं मामव्ययः पातु शिवशयानम् मार्गेषु मां रक्षतु नीलकण्ठः शैलादिदुर्गेषु पुरत्रयारिः अरण्यवासादिमहाप्रवासे पायान्मृगव्याध उदारशक्तिः कल्पान्तकालोऽग्रपटुप्रकोपस्फुटाट्टहासोच्चलिताण्डकोशः घोरारिसेनार्णवदुर्निवार महाभयाद्रक्षतु वीरभद्रः पत्यश्वमातङ्गघटावरूथः सहस्रलक्षायुतकोटिभीषणम् अक्षौहिणीनां शतमाततायिनां छिन्द्यान्मृडो घोरकुठारधारय निहन्तु दस्यून्प्रलयानलार्चिर्ज्वलत्रिशूलं त्रिपुरान्तकस्य शार्दूलसिंहर्क्षवृकादिहिंस्रान् सन्त्रासयत्वेषधनुः पिनाकः दुःस्वप्नदुःशकुनदुर्गतिदौर्मनस्य दुर्भिक्षदुर्व्यसन दुःसहदुर्यशांसि उत्पाततापविषभीतिमसद्ग्रहार्तिं व्याधींश्च
नाशयतु मे जगतामधीशः। ओम अथ सहस्राक्षरमन्त्रः। ओं नमो भगवते सदाशिवाय सकल तत्वात्मकाय सकल तत्व विदुराय सकल लोकैककर्त्रे सकल लोकैक भर्त्रे सकल लोकैक संहर्त्रे सकल लोकैक गुरवे सकल लोकैक साक्षिणे सकल निगम गुह्याय सकल वर प्रदाय सकल दुरितार्ति भंजनाय सकल जगद भयंकराय सकल लोकैक शंकराय शशांक शेखराय शाश्वत निजाभासाय निर्गुणाय निरुपमाय निरूपाय निराभासाय निरामयाय निष्प्रपंचाय निष्कलंकाय निर्द्वंद्वाय निस्संगाय निर्मलाय निर्गमाय नित्यरूप विभवाय निरुपम विभवाय निराधाराय नित्यशुद्ध बुद्ध परिपूर्ण सच्चिदानन्दाद्वयाय परमशान्त प्रकाशाय तेजोरूपाय जय जय महारुद्र महारौद्र भद्रावतार दुःखदावदारुण महाभैरवकालभैरव कल्पान्तभैरवकपालमालाधर खट्वाङ्गखड्ग चर्मपाशाङ्कुशढमरुशूल चापबाणगदाशक्ति भिण्डिपालतोमरमुसलमुद्गर पट्टशपरशू परिघभूषण्डेशतघ्नि चक्राद्यायुधभीषणकर सहस्रमुखदंष्ट्राकरालवदन विकटाट्टहास विस्फाटित ब्रह्माण्डमण्डल नागेन्द्रकुण्डल नागेन्द्रहार नागेन्द्रवलय नागेन्द्रचर्मधर मृत्युञ्जय त्र्यम्बक त्रिपुरान्तक गङ्गाधर विरूपाक्ष विश्वेश्वर विश्वरूप वृषभवाघन विषभूषण सर्पभूषण विश्वतो मुख सर्वतो मां रक्ष रक्ष ज्वल ज्वल प्रज्वल प्रज्वल महामृत्युभयमपमृत्युभयन्नाशय नाशय रोगभयमुत्सादयोत्सादय विषसर्पभयं शमय शमय चोरान् मारय मारय मम शत्रूनुच्चाटयो चाटय शूलेन विदारय विदारय कुठारेण भिन्धि भिन्धि खड्गेन छिन्धि छिन्धि खट्वाङ्गेन विपोथय विपोथय मुसलेन निष्पेषय निष्पेषय बाणैः सन्ताडय सन्ताडय रक्षांसि भीषय भीषय भूतानि विद्रावय विद्रावय कूष्माण्डवेतालमारीगण ब्रह्मराक्षसान् सन्त्रासय सन्त्रासय ममाभयं कुरु कुरु वित्रस्तं मामाश्वासयाश्वासय नरकभयान्मामुद्धारयोद्धारय सञ्जीवय सञ्जीवय क्षुत्तृष्णार्तं मामाप्याययाप्यायय दुःखातुरं मामानन्दयानन्दय शिवकवचेन मामाच्छादयाच्छादय हर हर मृत्युञ्जय त्र्यम्बक सदाशिव नमस्ते नमस्ते नमस्ते। ॐ
अथ फलश्रुतिः ऋषभयोगीश्वर उवाच इत्येतत् कवचं शैवं वरदं व्याहृतं मया सर्वबाधा प्रशमनं रहस्यं सर्वदेहिनां यः सदा धारयेन्मर्त्यश्चैवं कवचमुत्तमम् न तस्य जायते क्वापि भयं शम्भोरनुग्रहात् क्षीणायुर्मृत्युमापन्नो महारोगहतोऽपि वा सद्यः सुखमवाप्नोति दीर्घमायुश्च विन्दति सर्वदारिद्र्यशमनं सौमङ्गल्यविवर्धनम् यो धत्ते कवचं शैवं स देवैरपि पूज्यते महापातकसङ्घातैर्मुच्यते चोपपातकैः देहान्ते शिवमाप्नोति शिवर्मानुभावतः त्वमपि श्रद्धया वत्स शैवं कवचमुत्तमम् धारयस्व मया दत्तं सद्यश्रेयो ह्यवाप्स्यसि सूत उवाच इत्युक्त्वा ऋषभो योगी तस्मै पार्थिवसूनवे ददौ शङ्खं महारावं खड्गं चारिनिषूदनम् पुनश्च भस्म सम्मन्त्र्य तदङ्गं सर्वतो स्पृशत् गजानां षट्सहस्रस्य द्विगुणं च बलं ददौ भस्मप्रभावात् सम्प्राप्त बलैश्वर्यधृतिस्मृतिः स राजपुत्रः शुशुभे शरदर्क इव श्रिया तमाह प्राञ्जलिं भूयः स योगी राजनन्दनम् एष खड्गो मया दत्तस्तपो मन्त्रानुभावतः शितधारमिमं खड्गं यस्मै दर्शयसि स्फुटम् स सद्यो म्रियते शत्रुः साक्षान् मृत्युरपि स्वयम् अस्य शङ्खस्य निर्ह्रादं ये शृण्वन्ति तवाहिताः ते मूर्च्छिताः पतिष्यन्ति न्यस्तशास्त्र विचेतनाः खड्गशङ्खाभिमौ दिव्यौ परसैन्यविनाशिनौ आत्मसैन्यस्य पक्षाणां शौर्यतेजोऽभिवर्धनौ एतयोश्च प्रभावेन शैवेन कवचेन च द्विषट्सहस्रनागानां बलेन महतापि च भस्मधारणसामर्थ्याच्छत्रुसैन्यं विजेष्यसि प्राप्त्य सिंहासनं पित्र्यङ्गोप्तासि पृथिवीमिमाम् इति भद्रायुषं सम्यगनु शास्य समातृकम् ताभ्यां सम्पूजितः सोऽथ योगेस्वैरगतिर्ययौ इति श्रीस्कान्दपुराणे ब्रह्मोत्तरखण्डस्थं श्रीशिवकवचस्तोत्रम् ॐ वागर्थाबिबसंपृत्तौ वागर्थप्रतिपत्तये जगतः पितरौ वन्दे पार्वती परमेश्वरौ नमः सूर्याय चन्द्राय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय शम्भवे अमृतेशाय शर्वाय महादेवाय ते नमः ॐ शान्ति शान्ति शान्तिः ॐ
नमो वर्मिणे च वरुथिने च नमो बिल्बिने च कवचिने च नमश्रुताय च श्रुत सेनाय च नमः शंभवे च मयोभवे च नमः शंकराय च मयस्कराय च नमः शिवाय च शिवतराय च ॐ त्वं तुरीय वशिनी वशासि सकृद्यत्वा मनसा गर्भ आशयत् वशात्त्वं वशिनी गच्छ देवान् सत्याः सन्तु यजमानस्य कामाः समस्तसन्मङ्गलानि भवन्तु ॐ शान्ति शान्ति शान्तिः श्रीगुरुभ्यो नमः हरिः ॐ तत्सत् सर्वं श्रीकृष्णार्पणमस्तु பெரியவா சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகாபெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே கோவிந்தநாமத்தின் கீர்த்தனம். பட்டணத்திலேயே இருக்கிற வாழ்க்கும் பிரதேசம் வச்சிருந்தேன். வெளியில இருந்தும் இந்த வேத பாடசாலைகள் நடத்துற வேலும் சாஸ்திர பாடசாலைகள் நடத்துற வேலும் அவளையும் நீங்க நேரம் பார்க்க அப்படின்னு சில பேருக்கு ஒரு காகிதம் எழுதிருந்தேன். வெளியிலிருந்து சில பேர் வந்திருக்கா. இந்த பத்திரிகைகள் எழுக்கு எழுதுகிற வரலாறும் பொதுவாக இப்போ எழுத்தாளர்கள்னு சொல்கிறது இப்போ மாத பத்திரிகைகள், வார பத்திரிகைகள், தினசரி பத்திரிகைகள், அதுகளுக்கு விஷயங்கள் எழுதுகிறவ அவள் எல்லாரும் இன்னும் இதெல்லாம் சேர்ந்துட்டு அவளும் எல்லாருக்கும் வரணும்னு ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காள்னு கேள்விப்பட்டேன். நான் உள்ளூரில் சில பேருக்கு வெளியூரில் சில பேருக்கு நான் எழுதி சொல்லியிருந்தேன். இங்கே இந்த பத்திரிகை சம்பந்தமாக அதில் உழைக்கிற வாழ்க்கெல்லாம் புத்தினாலேயும் எழுத்தினாலேயும் உழைக்கிற வாழ்க்கெல்லாம் அவா வரணும்னு அவளும் பேசுன்ட்ருக்கான்னு கேள்விப்பட்டேன். அதனால் இன்றைக்கி அநேகமாக நிச்சயம் ஜனங்கள் நிறைய வந்திருந்தாலும் இன்றைக்கி வந்திருந்த ஜனங்கள் கொஞ்சம் பொறுப்புள்ளவாக அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நானும் கூப்பிட்றதுனால அவளும் நல்ல பொறுப்பு எடுத்துட்டுருக்கிறவா இருக்கிறதுனால அதிகம் பேர் பொறுப்புள்ளவாள் இருப்பாள்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஜனங்கள் வந்திருக்கிறவள்ள நான் இந்த பட்டணத்துக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிட்டுது. விளையாட்டாக ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிட்டுது. எனக்கு அப்புறம் பட்டணத்துக்கு வந்து அநேகம் பேர் இருப்பா. ஏன்னா நான் வள்ளங்காட்டிலும் பட்டணத்துக்கு மிஷினாக போயிட்டேன், பழைய மிஷினாக போயிட்டேன். எனக்கு இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே மேலே ஆகிட்டுது. இதில் ஒரு வருஷம் சந்தோஷம் என்னென்னா எனக்கு ஒன்றும் அதில் சம்மந்தம் இல்லை. போனாலும் நான் வரத்துக்கு முன்னோட கபாலேஸ்வரருக்கு ஒரு பெரிய கோபுர கைங்கரியம் நடந்தது. இந்த காலத்தில் எவ்வளோ சிரத்த குறவாதுன்னு நம்ம சொன்னாலும் கபாலேஸ்வரருக்கு பெரிய கோபுர கைங்கரியம் அதை நான் வரத்துக்கு முந்தைய நடந்தது. அந்த விஷயத்தையும் என்னோட இங்கே பிரயத்தனம் பண்ணுறதெல்லாம் வந்து நேராக தெரிவிச்சுக்கிட்டு இருக்கேன். தெரிவித்துக்கிறது இப்போ அப்போ தெரிவிச்சுருந்தாலும் இங்கே வந்து உட்காந்துருக்கேன் பக்கத்தில். அதனால் அந்த கைங்கரியம் அது நடந்து சந்தோஷமாக இருக்கேன். எனக்கு வந்தவுடனே கோபுர தரிசனத்துக்கு அனுகூலமாக இருந்தது. நான் வந்ததுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் யசோ பெருமான் மாதவ பெருமான் முடிஞ்சுட்டுருக்கு. ஆஞ்சநேயருக்கு எல்லா கைங்கரியம் பண்ணுறதுக்கும் அதுவும் ஆரம்பிச்சிருக்கு. அதனால் அந்த மாதிரி மூணு கோபுரம் நான் வந்ததுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் ஒன்று முடிஞ்சுது. இன்னும் ரெண்டு பாதி ஆரம்பித்தது நடந்துட்டுருக்கு. இன்னும் ரெண்டு கோபுரம் அதனால் ஏதோ நான் நல்ல காரியம் செய்கிறதுங்கிறப்ப கொஞ்சம் விபரீதமான காரியங்கள்லாம் வந்து ரொம்ப கடுமையாகவும் கோபத்தோடையும் இருந்தாலும் நம்ம சாந்தமாக நல்ல ஆக்கத்தினுடைய கைங்கரியங்களை ஈஸ்வர கைங்கரியம் இருந்தவானா தானாக அதுக்கு சாந்தி ஏற்படும் அப்படிங்கிறது ஜனங்களுக்கு தானாக உணர்ந்திருக்காங்கிறதுக்கு நான் வந்ததுக்கப்புறம் மூணு கோபுரம் எத்தனையோ நாளாக இல்லாத எத்தனை ஆயிரக்கணக்கான வருஷங்கள் இந்த கோவில் இருந்து கூட இல்லாததெல்லாம் பார்த்து அந்த ஆனந்தத்தை நான் அடைஞ்சேன். நான் வந்து நடுவில் கோபுர தரிசனம் கோபுர தரிசனம்னு சொல்லிகிட்டே இருந்திருக்கேன் நடுவில் போன வருஷங்கள்லாம். அதனால் இந்த பத்திரிகையாளர்களாக நான் செஞ்சு கோபுர தரிசனம் கோபுர தரிசனம் வாழும் போட்டதுக்காக அதனால அப்படி எழுதி எழுதி அப்படி ஜனங்கள் வாக்கினால செஞ்சியோ யூஸ் பண்ணிக்கிற சந்தர்ப்பம் கோபுரமே நாலு கோபுரம் அமைஞ்சு போச்சு. நகரத்துக்கு ஒரு கோபுரம் அமைஞ்சா அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த சென்னை பட்டணத்துக்கு நகரத்துக்கு கோபுரம் அமைஞ்சு போச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. ராஜாங்க முறையில் கூட சொல்லலாம், அரசியல் முறைன்னு சொல்கிறாள். இப்போ அதில் கூட இல்லைனா அந்த கோபுரத்தை தான் அவளும் மெட்ராஸ் சேர்த்து வச்சுட்டுருக்கா. மெட்ராஸில் அந்த கோபுரம் நமக்கு அமைஞ்சு போச்சு. ரெண்டாவது உபரிசாட்சி ஒன்று வச்சுட்டுருக்கா.
மஜ்ஜரா ரங்கத்தில் சத்தியம் தான் ஜெயிக்கிறது பொய் ஜெயிச்சாருன்னு திரு ஏத்தன் எழுதிட்டா. ஆனால் அது அனுஷ்டானத்துக்கு வரணும், என்னைக்குதான் எழுதி ஹதயத்தில் வச்சுட்டா எழுதி விட்டுட்டா நிச்சயமாக இன்னைக்காவது வந்து தீரும். அதுதான் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு எழுதி விட்டுட்டா இன்னைக்கெல்லாம் வேணாலும் கூட என்னைக்காவது அந்த செல்பமோ பெஸ்ட் சர்மஸ்து திராயதோ மகோகோ அப்படின்ட்டு செல்பம் சர்மத்துக்கு ஆரம்பித்து விட்டாலும் மகாபயத்திலேருந்து ரசிக்கும் அப்படின்னு. அதில் கூட இந்த இலக்கணப்படி ஜெயத்தேன்னு போடுறதா ஜெயத்தின்னு போடுறதான்னு கூட ஒரு மாதம் ஒரு மாதம் இதாக பண்ணிகிட்டே இருந்தா அப்புறம் கடைசியில் உபநிஷத்தில் எப்படி இருக்கோ அப்படி தான் போட வேண்டியது அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டா. அதில் வந்து அநேக வித்வான்கள்லாம் இலக்கணத்துக்கு அக்ஷரம் அப்படின்றதா இருந்தார் மாதம். அப்புறம் உபநிஷத்துக்குள்ள வாசிக்கிறதுக்கு நம்ம இலக்கணத்துக்கு போய் சேர்த்துட்டாரு அப்படின்னு. அதனால் நம்ம ராஜாங்கத்துக்கு எது உபநிஷத்துக்குள்ளே வாக்கியம் வைக்கணும்னு வாக்கியமோ அந்த வாக்கியம் சிறப்பில்லையும் கொஞ்சம் சந்தேகம் இருந்து ஒரு பக்கம் நமக்கு. ஏன்னா பௌத்த சக்கரத்தை வந்து போட்டுக்காலே அது பகவான் இல்லைன்னு சொல்ல முடியாத மதம்னா புத்த மதம் அந்த சக்கரத்தை கொஞ்சம் போட்டுக்கிட்டாலே முதல் ராஜாங்கத்துக்கு இன்னும் ஒரு சந்தேகம் இருந்தது. சக்கரம் போட்டதுனால பௌத்த சக்கரம்னு ஆகிடாது என்ன இப்போ போட்டவாட என்ன முதல்ல அந்த அசிமானத்தினால போட்டிருந்தாலும் சக்கரம்ங்கிறது கீதையிலேயே சொல்லிட்டு யோகம் பிரவர்த்தித்தன் சக்கரம்ட்டு இந்த தர்ம சக்கரம்னு சொல்லிட்டு அந்த சக்கரம் தான் மதாந்திரஸ்தான் நம்ம தேசத்தில் பிறந்த மதஸ்தால் எல்லாருமே அதைத்தான் அவா எடுத்துட்டாலே தவிர அதில் அதிலிருந்து நாம் எடுத்துட்டோம்னு சொல்ல வேண்டியதில்ல. நமக்கு இந்திய சாஸ்திரத்தில் யோகம் பிரவர்த்தித்தன் சக்கரம் ஒரு சக்கரம் சொல்லிடு கீதையில் சக்கரத்துக்கு முடியான ஆரங்கள்லாம் சொல்லியிருக்கிற அதனால் அந்த சக்கரம் தான் நாம் அதுக்கு அந்த பௌத்த சக்கரத்துக்கும் மூல வங்கி சக்கரமோ அந்த சக்கரம் பகவானுடைய சக்கரமே. அது பகவான் எப்பவும் சக்கரம் கையில் வச்சுட்டே இருக்கார் சக்கரம் அறவாயு அந்தனம்னு சொல்லி அவருக்கு தமிழில் தர்ம சக்கரம்னு அற ஆயு இது அறவாயு அந்தனம்னு திருவாமூர்த்திலையும் அறுதவழிகளிலையும் சிங்கன்னூர்லேயும் தர்ம சக்கரமும் அறவாழி அறவாழின்னுட்டு சாஸ்திரங்கள்லேயும் வந்திருக்கு அப்படின்னு. அது கீதையிலையும் சொல்லியிருக்க அந்த சக்கரம் அதுவும் ராஜாங்கத்தில் அந்த சக்கரமும் இருக்குது. உபநிஷத்து வாக்கியம் சாட்சாத்தாக உபநிஷத்து வாக்கியமும் இருக்குது. கோபுரம் நம்ம சம்மந்தப்பட்டதையும் கோபுரம் வச்சுருக்கேன். பண்ணத்துலேயும் அதனுடைய அறிகுறி அந்த எந்த காரணத்தினாலையோ சதோஷத்தினால கோபுரங்கள் நல்லா நடந்துருக்கு பகவானுக்கு மேல் மேல் சேமத்தினுடைய அறிகுறி அப்படின்னு. அந்த விசாரங்களுக்கும் தப்புக்கும் அறிகுறிகள் நிறைய இருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு சேமத்துக்கு அறிகுறியே போட்டுட்டு இருந்தோம்னா இதுவே வளர்ந்துவிடும், அது தானே அடங்கிவிடும். அதில் என்ன இருக்கிற ஆளுகள்லாம் கூட இதில் புத்தி நல்ல புத்தி வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு. இதோடு நான் இருந்து இந்த காரியங்களை நிறையவே செய்யணும்னு ஒரு நல்ல காரியங்களை நிறையவே செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். நமக்கு இவ்வளவு கோபுரம் கட்ட முடியாது பண்ணது நாயன்மார்களும் ஆழ்வார்களும் அதான் இவ்வளவு கோபுரம் கட்ட முடியா நம்ம இந்த மெட்ராஸ் தமிழகத்தில் பாக்கி எல்லா இடங்களையும் காட்டிலும் இந்த கோபுரம் நிறைய இருக்கிறதுக்கு காரணம் கோபுரம் நிறைய இருக்கிறதுனால தான் இந்த ஸ்டேட்டுக்கு அறிகுறி வந்து கோபுரத்திற்கு போட்டிருக்கா. இந்த கோபுரங்கள்லாம் கட்டுறதுக்கு காரணம் இந்த ஆதிவாரர்கள் நாயன்மார்கள் தான். ஏன்னா நாட்டுக்கோட்டை நகரத்தார் சித்துக்குள்ளே எங்கேயாவது கோவிலுக்கு போனால் திருப்பணி செய்யணும்னா இது பாடல் பெற்ற கஷேத்தமானு பார்ப்பேன். இங்கே இந்த சேரிட்டிஸில் செங்கல கோமிட்டிகள்லாம் அவாய்தான ஒரு திருப்பணி பண்ணுவோன்னா அது வந்து ஆழ்வார் மங்களாகாசமாக இருக்கான்னு பார்ப்பேன். அதனால் இப்போ கட்டுறவா கூட அந்த ஆழ்வாரை பார்த்துட்டு நாயன்மாரை பார்த்துட்டு தான் இப்போ திருப்பணிக்கு சேர்ந்து கிளம்புறேன். திருப்பணி மண்டபம் தான் கோபுரமும் தானே அமையிறது. அதனால் இப்போ இவ்வளோ கோபுரம் திருப்பணிகள் வந்ததுக்கு காரணம் அவர் ரெண்டு பேரும் தான். அந்த காலத்தில் எத்தனையோ 1500 வந்து அவனால கோபுரம் இருந்திருக்குன்னு நினைக்கல் கையில். இப்போ சமீப காலத்தில் இருக்கிற வரைக்கும் பாரபுத்த கஷேத்திரங்கள் எல்லாம் கூட வெறுமே உள்ள விமானம் தான் பிரதானமாக இருந்திருக்க தவிர ஒழுங்கத்தில் இப்பவும் தஞ்சாவூர் சிறந்த கோபுரம் கோவில் வேறு அது கோபுரம் கிடையாது. கைலாசநாதன் கோபுரம் கிடையாது. விமானம்னா அந்த மூலஸ்தானத்துக்கு மேல் இருக்கிறதான சிகரத்துக்கு தான் விமானம்னு பேர். அந்த மாதிரி விமானம் தான் பிரதானமாக இருந்துச்சே தவிர தஞ்சா கோபுரங்கள்லாம் சோழராஜாக்களுடைய கடைசி காலத்துல தான் கோபுரம் கட்டுறதுன்னு அவளுக்கு ஆரம்பிச்சு. அப்புறம் சோழராஜா போனதுக்கு அப்புறம் சில இதில் விஜயநகர ராஜாக்களும் கடைசியில் அச்சுதேவராஜர்னு சொல்லிருந்த ராயர்னு பேர் அந்த ராயரப்பாச்சின்னு சொல்றது இசைவராயர் ராயர் ராயர்னு பேர் அவளுக்கு அவளுக்கு ராயர்னு பேர் அந்த காலத்தில். அதான் என்ன பண்ணினா அதுக்கு வந்து சோழராஜாக்கள்லாம் செங்கலுக்கு கோபுரம் கட்டிருக்கா நம்ம வந்து கருங்கல் அதுவே அதுலேருந்து வரைக்கும் கோபுரம் கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டா. ஆசைப்பட்டு ராமகிருஷ்ணத்துக்கு போனார் கிருஷ்ணதேவராயருடைய தம்பி அச்சுதேவராயருங்கிறவர். இங்கே கிருஷ்ணதேவராயருக்கு அப்புறம் கிருஷ்ணதேவராயர்னு இப்போ சரித்திரம் முடிக்கிறவர்களுக்கெல்லாம் காதல் அதிகமாக இருந்திருக்கும். இப்போ கடுத்து அச்சுதேவராயர்னு அவர் ராமகிருஷ்ணத்துக்கு போகிறப்போ
ஒரு 64 ஊர்ல கருங்கதாலேயே கோபுரம் கட்டுதுங்க அப்படின்னு கோபுரம் கட்டு ஆசைப்பட்டவர் கருத்து வேற இருக்கு. கருங்கதாலேயே முழுக்க கோபுரம் கட்டுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். 64 ஊர்ல அஸ்திகாரம் போட்டு முக்கியமான நம்ம தேசத்துக்குள்ள பெரிய கோவில் விஸ்தாரத்திலையும் பிராகாரத்திலையும் பெரிய கோவில் ரெண்டு கோவில் திருவாகூருக்குள்ள ஸ்ரீரங்கம் சிவகோவிலுக்குள்ள திருவானக்காவல் சந்த பிரகாரம் சுத்த பிரகாரம் வேறு நிறைய கோபுரங்கள் இருக்குங்க ஸ்ரீரங்கத்தில் தடுத்தபடி சிவகோவில் திருவானக்காவலில் அது பிரகாரங்களும் கோபுரங்களும் இருக்கு. ரெண்டும் ஒரே தேவையில் தான் ரெண்டும் ஒன்றரை மேலுக்கு ஒரு மேலுக்குள்ள ரெண்டும் பண்ணுறது இந்த சேர்த்துக்கும் அந்த சேர்த்துக்கும் ஒரு மேல் தான் இருக்கும் ஒரு மேலுக்கு இல்லையான் இருக்கும் ரெண்டும் பேர் எங்க காய்கறி தரணும் இருக்கு. அங்கே ஒரு ராயர் நெட்டில் இட்டு போனார். ஆனால் அவருக்கு பார்த்து இல்லை நான் போய் திரும்பி ராமேஸ்வர யாத்திரை பண்ணி திரும்பி வர்றதுக்குள்ள 64 கோபுரம் வாங்கணும்னுட்டு இந்த ஆசையினால கணக்கு ஜாஸ்தியாக போட்டு அவ்வளோ வேகமாக நடந்துட்டேன். அவளும் எங்கெங்கயோ மலையிலிருந்துன்னா கல் உண்டாகணும் என்ன செங்கல்லாம் சுற்றுலாம் சுற்றுங்க எங்கிருந்து மலையிலிருந்து கல்லுகளை கொண்டு வந்தாகணும். அது ஸ்ரீரங்கத்தில் திருவானக்காவில் பண்ணுறதுன்னா ரெண்டு காவிரி காந்தி ஆகணும் அங்கேருந்து உணவில் இதே ரயிலாக இல்லை இதே நேரம் இருந்த ரயிலாண்டியே ஒரு கருங்கல் மண்டபம் கட்டுறது கோபுரம் கட்டுறதுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த நேரில் எடுத்துகிட்டு கொண்டு போனார். மதுரையில் இந்த மாதிரி எடுத்துகிட்டு கொண்டு போனார். இல்லை நான் பார்த்துருக்கே ஒரு 4 இடம் பார்த்துருக்கேன். இப்போ எல்லாம் சூரியன் கோபுரத்துக்கு கேட்டாலும் சொல்லியே இந்த கோபுரத்துக்கு வாசக்காலம் நடந்த அவ்வளோ விரும்பி மதுரையிலையும் பெரும் கடலில் வேற ரெண்டு நிமிஷத்துக்கு திருவானகாவிலையும் திருவகோபுரவாசல்ல தேன திருவி கருங்கல் ரெண்டு கோபுரம் கட்டுறதுக்காக என்ன ஒன்றும் கட்டலை. ஸ்ரீரங்கத்துக்கு அந்த முக்கியமான கேத்திரமானதுனால அங்கே கட்டி ஒரு நிறைய ஆயிட்டு ராஜகேத்திரம்னு பூம் பேர் இருக்கு ஒரு நிறைய ஆயிட்டு அதுக்கு மேல நகரம் கட்ட முடியல. அவர் திரும்பி வந்து ராஜ்யத்தினுடைய தோகங்களில் அங்கே காரியங்கள்னால அவர் இது பண்ண முடியாது. அவருக்கு ஆயுசு ராஜ்ய காரியங்கள் அதனால அப்படின்னு வச்சு பின்னால் வந்ததை அதை அனுசரித்து ஆனாலும் ஸ்ரீரங்கத்தை வந்து ராஜகோபுரம்னு ஒரு வேலை கருங்கல் முழு கருங்கல்லால் இருக்கிறேன். ஆனால் அதுக்கப்புறம் முழு கருங்கல்லால் திரும்ப கோபுரம் கட்டலை. விமானத்தை மாத்திரம் சில இடங்களில் கருங்கல்லாக கட்டியிருக்கேன். தஞ்சாவூர் கோபுரம் விமானம் வந்து செங்கல் விமானம் தான். தஞ்சாவூர் கோவில் ஆறு கட்டினாலும் அவருடைய பிள்ளை ராஜேந்திர சோழன் ராஜசாராஜ சோழன் அவனுக்கு பேர் ராஜேந்திர சோழன் மட்டும் குளத்துக்கு அக்கறையில் தஞ்சாவூர்லேருந்து இல்லை கங்கொண்ட சோழபுரம் இப்போ இருக்கும் கும்பகோணத்துலேருந்து பத்து மேலுக்கு இல்லை கங்கொண்ட சோழபுரம்னு குளத்துக்கு அக்கறையில் அங்கே அந்த தென்மண்டு சோழபுரம் தென்மண்டு சோழம் பேர் இருக்கு. அவர் விமானம் கட்டியிருக்கார். அந்த விமானம் கருங்கல்லாலேயே அடியிலேருந்து கொஞ்சம் இருக்கு முழுக்க கருங்கல்லாலேயே விமானம் கட்டியிருக்கார். அந்த மாதிரி இன்னும் 5 இடங்கள்ல கருங்கல்லாலேயே விமானம் சின்ன விமானங்கள் கூட கருங்கல்லாலேயே கட்டியிருக்கான். கோபுரம் மாத்திரம் ஒத்திரம் கட்டலே அச்சுதேவராயர் ஆரம்பித்தேன். அப்புறம் நான் இதில் இருந்த சேலத்துக்கு ஒரு இடம் போனேன். சேலத்தில் சுகவனேஸ்வரர்னு ஒரு சுவாமி இருக்கார். அங்கே ஒரு முதலியாருக்கு இது வெளியே அப்புறம் சாமானியவங்க அவர் கோபுரத்தையே வந்து நான் போயிட்டு ஆரம்பிச்சார். கோபுரத்தையே கருங்கல்லாக கட்டிருக்கோம் கட்டிட்டார். அதுக்கப்புறம் திரும்பி ஒன்று வந்து கூப்பிட்டார் முடிச்சுட்டேன் அப்படின்னு கோபுரத்திலேயே கருங்கல் முடிச்சுட்டேன். கொஞ்சம் பார்த்துக்கலாம் சுகவனேஸ்வரருக்கு கோபுரத்தை கருங்கல்லாக கட்டி பார்த்துருக்கேன் நட்ராஜனா கோபுரத்திலேயே கருங்கல்லாக கட்டிட்டார். இப்போ நான் பார்த்துக்கல அவர் ஆரம்பித்தார் ராகர் ஆரம்பித்தார். அந்த மாதிரி இப்போ இந்த நம்முடைய நாள்லையும் கொஞ்சம் சில குடும்பங்களுக்கு கோபுரம் கட்டுன்னு பேசல் இருக்கு. இப்போ காஞ்சிபுரத்துக்கு கோபுரம் அப்புறம் அப்படி கட்டுறா கட்டுறாள் இப்போ இருக்கு அவ குடும்ப பேர் வைஷ்ணவில் அந்த வம்ச பரம்பரையத்துக்கு ஒரு பட்ட பேர பரம்பரையாக வச்சுட்டு இருக்குது. அந்த மாடல் விசேஷம் அப்படின்னா பிரிவாளி சுதந்திரம் இப்படி சில சில பேர்களை பிரிவாளிக்கு இருந்த ஒரு பௌரச பேர்களை வச்சுட்டு இருப்பான். இந்த மாதிரி சில பேருக்கு கோபுரம் கட்டுன்னா இப்போ சில இடத்துல இருக்கு. அந்த மாதிரி ஒரு பிரம்மச்சாரியத்தை கும்பகோணத்தில் தாரகமான சுவாமிகளுக்கு லட்சுமி நாராயணன் ஒரு பேர். அவர் எங்கேயோ திண்டுக்கு போய் அங்கே போய் இங்கே போய் நடந்து உலகத்தில் இருக்கிறதுக்கெல்லாம் பெரிய கோபுரமாக தாரகமான சுவாமிக்கு கட்டினோம்னு ஆசைப்பட்டு பெரிய கோபுரமாக கட்டினார். அந்த பெரிய கோபுரமாக இப்போ கும்பகோணத்துக்கு இந்தியா ஜில்லாவுக்குள்ள தாரகமான சுவாமிகளோட வசனம் வேறு ஒரு கோபுரம் ஒரு கோபுரம் இல்லை. இந்த காஞ்சிபுரத்தில் ஏதாமடேஸ்வரர் கோபுரம் காளஹஸ்தி கோபுரம் அதுக்கப்புறம் இதில் ஹம்பியில் விருபாட்சத்தில் இருக்கிற கோபுரம் இந்த 4 கோபுரம் தான் இந்தியாவுக்குள்ள பெரிய வசதமான கோபுரங்கள். ஹம்பி விருபாட்சத்தில் காலஹஸ்தி இருக்கிற கோபுரம் இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோபுரம் கும்பகோணத்தில் சாரங்கமான சாரங்க கோபுரம் இந்த கும்பகோண சாரவானங்கள் பிரம்மச்சாரியத்தில் கட்டினாராம். அவர்
ஆயுத சிறப்பு இந்த காரியத்தில் வேலைமே கிடையாது என்ன ஒரு கல்யாணம் முடிஞ்சதே சந்ததி இல்லை. எல்லாரும் பந்துக்கள்லாம் வந்து எனக்கு கல்யாணம் பண்ணிக்க வேண்டாமா, சந்ததி வேண்டாமா, உனக்கு பின்னால் யாரும் சிண்டை போட வேண்டாமா அப்படின்லாம் கேட்டாராம். எனக்கு பகவானுக்கு செஞ்சுட்டு வானா அவர் செஞ்சுட்டு எனக்கு வந்து சொல்லிட்டாராம். அதையே பண்ணிட்டு அந்த கைந்திரத்திலேயே அவர் ஈடுபட்டு அவருடைய சொன்ன அன்னைக்கு ராத்திரி சொப்பனத்தில் வந்து அவருடைய தாயாருக்கு இல்லாத சொப்பனத்தில் வந்து நானே வந்து உன்னுடைய பிள்ளைக்கு கைந்திரி பண்ணுறேன்னு ஆனோடனே பகவானே ஒரு சிறுமா வந்து அவருக்கு கைந்திரத்தை பண்ணி அவருக்கு அப்புறம் சாதத்துக்கு அங்கே கோவில் அதிகாரிகளுக்கெல்லாம் சொப்பனத்தில் வந்து சொன்னாலும் ஒன்றும் தெரியல. அன்றைக்கு வந்து இன்னும் வரைக்கும் எப்பயும் வேற எனக்கு சாதம்னு மடப்பிடியில் அவன் பாக்கி பேருக்குலாம் அவன் பிள்ளை இருக்கிற வரைக்கும் தான் சாதம் நடக்கும். கோவில் இதுவே போட்டு இப்போது கோவில் திட்டத்தில் மழைப்படையில் அந்த லட்சுமி நாராயணனுக்கு சாத்தம்னு பிரம்மச்சாரியர் அவருக்கு சாத்தம் பெருமாளே பண்ணிட்டுருக்க பெருமாளத்துலேருந்து இது வில்லு வாங்கிட்டு வந்து அங்கேருந்து வந்து அவருக்கு நடந்துருக்கு. உதாரணமாக சொன்னேன் கோபுரத்துக்கு என்ன நமக்கு எவ்வளோ எது எவ்வளோ இருந்தாலும் கோபுரத்துக்கு ஆசாரமாக இருக்கிறது சாஸ்திரம். இப்போ பகவானுடைய சாநித்தியம் ஒன்று வரணுமானா வேத மந்திரம் அத்தனால பகவானுக்கு சாநித்தியம் வருது. சம்பந்த சாமி சொல்கிறப்ப கூட வேதத்தின் மந்திரத்தால் வெண்மாலே சிவமாகி இது சிவம் ஒரு மனதை பிடித்து சிவம் பண்ணுவானா அந்த வேத மந்திர சாநித்தியத்தினால அந்த தெய்வ சாநித்தியம் வருது. அதுக்கு சாஸ்திரங்கள் இருக்குது, ஆகமாதி சாஸ்திரங்கள் இருக்குது. அந்த ஆக சாஸ்திரங்களில் ஏக மந்திரத்தை சொல்லி அதனால அந்த சாநித்தியம் ஏற்பட்டது. மந்திரத்தினால மாத்திரம் இல்லை, அந்த மந்திரத்தினுடைய சித்தி இருக்கணும், அவளுக்கு தியான சித்தி இருக்கணும், ஹயத்தில் முதல்ல அந்த மூர்த்தியை ஸ்திரப்படுத்திக்கணும், அப்புறம் ரொம்ப கண் உருகி பிரார்த்திக்கணும், பிரார்த்திச்சு இந்த ஹயத்திற்குடியான மூர்த்தி இந்த மந்திரத்துவாரா அந்த இடத்துல இருந்து சேரணும் நீங்கள் பிரார்த்திக்கணும். இன்னும் மத்தால இருக்கிற ஆளால் அவளுக்கு இவ்வளவு தபசு பண்ண முடியாதவனா கூட என் தபசு முடிச்சு இது கற்பம் பண்ணுறேன், அவளுக்கு நீங்கள் தரிசனம் பண்ணவாளுக்கு அவளுடைய பாபத்தை நிறுத்தி பண்ணி அவளை நல்லது தெரிஞ்சு பண்ணுவோம். அவள் தபசு முடிச்சு அங்கே அர்ப்பணம் பண்ணிருக்கா அந்த மகாதிஜத்தில் அந்த ஆலயங்களை அர்ப்பணம் பண்ணியிருக்கேன். அதனால தான் அந்த வேத மந்திரத்தினால அந்த மந்திரம் மந்திர சித்து அந்த மந்திரத்தை கிரகிக்கிறதுக்கு வேண்டிய நியமம் அந்த ஒரு ஆதார நியமத்தோட ஆகார நியமத்தோட அந்த மந்திரத்துக்கு கிரகிச்சாதான் அந்த மந்திரத்துக்கு சக்தி உண்டு சாமிக்கு உண்டு சித்தத்துக்கு தியானம் சமாதி அந்த மந்திர சித்து இவ்வளவும் சேர்ந்து இவ்வளவும் தனக்கு ஒரு சேமத்துக்காக வேண்டாம் லோக சேமத்துக்காகனு ஒரு இடத்துல கொண்டு அர்ப்பணம் பண்ணிட்டா அதுதான் ஆள் என்னது. இப்போ நம்ம நினைக்கிறதெல்லாம் இருந்தேன் சிற்பம் நல்லா இருக்கு சிற்ப வருஷத்தில் இருக்கு அப்படிங்கிற அதை மாத்திரம் நினைச்சிட்டு இருக்கோம். கோவிலுடைய சம்மந்தப்பட்டவனா ஏதோ ஃபோட்டோ எடுத்துக்கிறோம் அது இத்தனை வருஷம் இருக்கும் வருஷம் இருக்கும் இது பதிவு இந்த பீரியட்டு அதோட மாத்திரம் தான் நினைச்சிட்டு இருக்கிறது. இவ்வளவு தட்டு முடியான புத்தி அவனுக்கு எதுனால வந்தது அவன் பத்து இப்போ நாம கட்டுற வாங்கினாரு அந்த மனசு உரியனா தானே அவன் கட்டு வந்தாரு அந்த மனசு உரியறதுக்கு தெய்வ சாநிதியம் அங்கே எப்படி இருந்தது ஆறு கொண்டு போட்டா எத்தனை பேருடைய தபஸ்னு அங்கே அர்ப்பணம் பண்ணியிருக்கா அதுக்கு மூல சாஸ்திரம் என்ன அதனுடைய மந்திர சாஸ்திரம் என்ன அது என்ன மாதிரி பண்ணாலும் அந்த அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சு நாமே தான் பார்த்துக்கணும் உள்ளதான் டிபார்ட்மெண்ட் வச்சுக்கணும் அதுக்கு அந்த மாதிரி அது மூலமாக இருந்தாலும் இந்த வேத மந்திரமும் வேத மந்திரம் இல்லையே மந்திரத்துக்கு வேண்டிய நியமத்தோடு அந்த வேதத்தை கிரகிச்சா தான் வெறும் மந்திரத்தை கொடவடான்னு சொல்லிட்டு அதுக்காக வந்துடுறது இது இந்த வேத அத்தியன காலத்தில் எந்தெந்த நியமத்தோடு இருக்கணுமோ அவன் சித்து சித்தி எப்படி இருக்கணுமோ அதோட மந்திரத்தை கிரகிச்சா தான் வேதத்தின் மந்திரத்தால் வன்மனது சுகமாகும். வந்து அந்த மாதிரி அதுக்கு மூலம் நமக்கு வேதம் அந்த வேதம்ங்கிறது இந்த கோபுர ரூபமாக பரிணமிச்சா தான் அவ்வளவு இல்லையா இந்த சிதாவிஷ்ணு கோவில் கோபுரம் கட்டலையா ஏன் பண்ணல கட்டப்படலாம் இல்லையா கட்டப்படலாம் இல்லையா ஊர்ல எல்லாருக்குமே நிறைய பக்தி வர முடியாது அவர் கோவில் கட்டிட்டு கோபுரம் கட்ட வேண்டாமா அதனால நான் சொல்லாம இப்ப மூணு கோபுரம் நான் வந்ததுக்கு அப்புறம் என்னால பாக்குறேன் அந்த ஒரு சந்தோஷத்தை முதல்ல சென்னப்பட்டத்துல வாசிகளுக்கு தெரிவிச்சுக்கணும்னு ஒரு அபிப்பிராயம் எனக்கு. அதுக்கு அடுத்தபடி இவ்வளவுக்கும் மூலமாக இருக்க முடியாதா வேதம் தானே வேறு அதுக்கு மறையும் மறையுன்னு வேறு தமிழில் வேறு மறைஞ்சுதான் இருக்கும் வேறு வெளியில் தெரிஞ்சிட்டு தானே அதுதான் மரங்கள்லாம் உணர்ந்து விடும் அதுதான் திருநாள் மறையும் மறையுன்னு வேறு இருக்கு. வேதோ சிலோ தர்ம மூலம் மூலம்னு வேதம் மூலம்னா வேறுன்னு இருக்கு இவ்வளவுக்கு மூலம் அதை தெரியாது எல்லாரும் ஏன்னா பாக்கெல்லாம் வெறும் நெட் பண்றது வெறும் டெமான்ஸ்ட்ரேட் பண்றதுங்கிற வேதத்தினுடைய லட்சணம் இல்லை. இப்போ நம்ம தேசத்தில் வேதம் நம்ம நாட்டு நாடுகளுக்குள்ள இந்தியாவுக்குள்ள நம்ம ஜாஸ்தி பேர் வேதம் படிக்கிறதுங்கிறது
எனக்கு தெரிஞ்சு மலையாளத்தில், அதுக்கு அடுத்தது இதில் தெலுங்கு தேசத்தில், அதுக்கு அடுத்தது பாக்கி தேசம்லாம் ரொம்ப குறவு தான். மூணாவது சொல்லலாம் தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டுக்கு மூணாவது தான். அதில் தமிழ்நாட்டில் இந்த செத்து பிள்ளைகள் வந்து கொஞ்சம் இத்தனை நாள் இத்தனை நாள் இருந்திருக்கு, இப்போ 20 வருஷத்துக்கு வந்து வந்து இருந்திருக்கு. இப்போ அவள் தர்மம் பண்ணுறேன்னாலும் போய் படிக்கிறவா இல்லை. தமிழ்நாட்டில் உத்தியோகம் ரொம்ப ஜாஸ்தியாக போச்சு, உத்தியோகம் ஜாஸ்தியாக போச்சு. அந்த மலையாளத்துலேயும் இப்போ தெலுங்கு தேசத்துலேயும், தெலுங்கு தேசத்தில் இவளை போட்டு போட்டுன்னு நாமும் உத்தியோகத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டு போயிட்டு இருக்கா. இப்போ உத்தியோகம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால வேகத்துக்கு அதில் பாடுபடுற மனசாக குறவாக போச்சு. மலையாளத்தில் இன்னும் அவள் நம்பர்கள் உத்தியோகத்துக்கு தான் போகிறேன். இப்போ கம்யூனிஸ்டேஷன் கொண்டு வேதாத்தியானம் போடணும் அப்படின்னு அவன் உத்தியோகங்களுக்கு அதிகம் பண்ணுவாங்க. இப்போ அந்த நம்பூரி பாடுன்னு சங்கரம் போய் வளர்ந்துருக்கிறோம். நல்ல அங்கே எப்படி வளர்த்தோம்னா, இப்பவும் கூட இன்னும் அறிவோட இன்னும் இல்லை போயிடல. ஏழாவது வயசில் உடனே முட்டுருவேன், அது கூட கீழே படுத்துக்கிட்டாலும் மேலே ஒரு கிருஷ்ணாதிரி முடிச்சுருவான், அதில் தான் படுத்துக்கணும். அதில் படுத்துட்டு அந்த 12வது வயசுக்குள்ளே ஏதாச்சும் கொடுத்து எனக்கு ஒரு 5 வருஷம் இருக்குது. ராத்திரி போக அப்படியே பண்ணிட்டு இருப்பான். இப்பவும் பாதி பேருக்கு மேலே இப்பவும் அங்கே அந்த பிராமணாபுரம் அத்தனை பேரும் இந்த யாரையும் 7வது வயசுக்கு 12வது வயசு வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வயசுக்குள்ள இப்போ அந்த தேசத்தில் என்ன சொல்லுவா, நேரத்தை ரொம்ப நியமமாக இந்த இவாளுக்கு இந்த சித்தவருத்தியில் காம விசாராதிகள்லாம் உண்டாகிறதுக்கு முந்தைய வேதம் பூர்த்தியாக என்ன அவளுக்கு. அப்போ தான் அந்த நியமத்தோடு இந்த கிருஷ்ணாஜனம் கூணந்திரம்தான் கொஞ்சம் அன்றைக்கு கட்டுக்கிறான். அவள் கிருஷ்ணாஜனம் உத்தரவீதம்னு சாஸ்திரம். அந்த கிருஷ்ணாஜனத்தை போட்டுக்கலாம் படுத்துக்கலாம், பாக்கி எல்லாத்துக்கும் படுத்துக்கவே மாட்டான். ராத்திரி படுத்துக்கிறோம், கிருஷ்ணாவனம் படுத்துக்கணும், அதான் நேர் கோவணத்தை கட்டுக்குவான். கோமணத்தை மாத்திரம் கட்டிந்து வெக்கம் இல்லாமல் இருக்கின்ற வயசு எதுவோ அதுக்குள்ள வேதாத்தியம் ஆகணும். அவனுக்கு 7லிருந்து 14-15 வயசுக்குள்ள ஆகிடும். மேலே வந்து ஒரு கிருஷ்ணாஜனம் தான் அவனுக்கு. இது இதோட தான் கொடுத்துக்கோ. இது வந்து நிலதார கலைஞர் தான் மலையாளக்காரர் அவர் விளையாட்டுக்கார். நான் நினைத்ததெல்லாம் சரிதான் இருக்கும். அதனால அந்த மலையாளம் மாதிரிபாஷையாக இருக்கிறவா இந்த பாலகாட்டில் போய் இந்தியர்கள் போனவா இந்த சம்பந்தம் பண்றவா நம்ம காட்டில் மோசம்தான். தமிழ்நாட்டு காலம் மோசம்தான். இந்த மலையாளத்தை மாதிரிபாஷையாக இருக்க முடியாத மனுஷன் மாத்திரம் அந்த மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. அவ டெமான்ஸ்ட்ரேஷன் கூடாதுன்னு அதுக்காக சொன்னேன். கிறிஸ்தியாஜனமும் சுவாமித்தனோட பெரிய உற்சவங்கள்லாம் 10,000 20,000 இதில் வச்சு உற்சவம் பண்ணுவா. கிறிஸ்தியாஜனம் விரும்ப மாட்டான். அதனால டெமான்ஸ்ட்ரேட் பண்றதா இருக்கேன். ஒரு அச்சரம் கூட தப்பான சொல்லுவா டெமான்ஸ்ட்ரேட் பண்ணக்கூடாதுண்ட. இப்போ இங்கே கிறிஸ்தியாதனம் இல்லாமனா வேதம் போயிடுங்கிற மாதிரி இருக்குது. ஜீவனத்துக்கு கொஞ்சம் இருக்கிறது கூட கிறிஸ்தியாதனம் இல்லாமனா வேதம் போயிடும். அதில் வேணும் 10 ஊருக்கு கிறிஸ்தியானம் வேணா இதோ 10-5 கொடுத்தாலும் இதோ அரை வயதுக்கு சாப்பாடு ஆயிடுச்சுன்னு அது பேர் வேற ஜீவனம் இல்லை அப்படி இருக்குது. தெலுங்கு தெலுங்கு தேசத்தில் இன்னும் வேதத்தை ரசிச்சுட்டு இருக்கேன். அவளுக்கு வந்து கிறிஸ்தியாதனமே கிடையாது. எந்த கோவிலும் கிறிஸ்தியாதனத்தினோட சொல்றதுன்னு தெலுங்கு தேசத்துலையும் கிடையாது, மலையாளத்தில் கிடையாது. அவன் என்ன பண்ணுறான்னா, இந்த தசவாடாவில் இந்த நவராத்திரி சமயத்தில் தேசத்தில் இருக்கிற வேதாத்தியம் மண்டலா சாஸ்திரத்துக்கு அத்தனை பேரும் வர அவளுக்கு ஒரு 2-3 பேர் இதுவே எழுதி வச்சுருக்கான். பெரிய தர்மத்துக்கு எஸ்டேட்டில் எழுதி வச்சுருக்கான். அத்தனை பேருக்கும் பரீட்சை பண்ணுறாரு. பெரிய பரீட்சை 500 பேர் வருஷம் இப்போவும் 500 பேர் வேதாத்தியம் மண்டலா வர வந்து பரீட்சை பண்ணி அவளுக்கு சீட்டு கொடுத்துட்றான். ஃபஸ்ட் டிவிஷன் எங்கே தேர்டுன்னு சீட்டு கொடுத்துட்றான். அதுக்கு இருந்தாலும் ஒரு சம்பாவனை கொடுத்துட்றான். இந்த சம்பாவனை சீட்டை வாங்கினாலும் இல்லையவா நடந்துதான் வருது. அங்கேருந்து திரும்பி ஊருக்கு போகிறதுக்குள்ள எந்த வைத்தியம் நடத்துலையோ எந்த பிராமணன் நடத்துலையோ காட்டினா அதுக்கு இருந்தாப்புல அவனுடைய சக்தி இருந்தாப்புல ஒவ்வொருத்தனும் 1 ரூபாயோ 6 ரூபாயோ 6 ரூபாயோ கொடுத்து நிற்குவோம். இங்கே இதான் ஒரு 10 இடத்துல பெரிய பெரிய சம்பாவனையாக கிடைக்கிறது தசாவளியே. அங்கேருந்து ஊருக்கு போகிற வரைக்கும் எவனெண்ண காட்டினாலும் ஒன்றும் இல்லைன்னு சொன்னானே அவன் 1, 2, 3 கொடுத்துருவான். கல்யாணம்னு சொன்னால் கல்யாணத்தில் இந்த சங்கீத செலவு வாத்திய செலவு இதெல்லாம் எவ்வளோ வரதோ அவ்வளவு சதஸ்துன்னு வேதசாஸ்திர சதஸ்துன்னு தனியாக எடுத்து வச்சுருவா பணத்தை. அந்த சுற்றி வச்சுருக்கிறவா எல்லாருக்கும் ஒவ்வொரு கல்யாணத்துலையும் அதை விநியோகப்படுத்துவா. வழிகாலத்துக்கு வந்து மந்திரம் சொல்லி பண்ணி வைக்கிறவாளுக்கோ பூர்தர்ஷனோ கொடுக்குற தவிர சாஸ்திரத்தை ரசிக்கிறது கலைகளை ரசிக்கிறதுங்கிறதுக்காக எல்லா கலைகளையும் ஜோதிஷமோ கவித்துவோ எந்த நேரம் 6-6 எதில் நிற்கலாம். அதில் வேதசாஸ்திரம் முதல்ல மரியாதையாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சகல கலைகளுக்கும் அவள் ஒரு பணம் எடுத்து வச்சுருவா. ஒரு கல்யாணத்தில் கொடுப்பு அதை விநியோகம் பண்ணி எல்லோரும் கொடுத்துருவேன். நான் என்ன பண்ணுறேன், இந்த சதுருக்கும் மேலகாரனுக்கும் மாத்திரம்தான் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு போனோம். இங்கே எல்லா கலைகளையும் அவள் வந்து சமாளித்து அவளுக்கு அதிகம் செய்வாள். அந்த கலை நாட்டு கலைகளுக்கும் செய்வாள்,
எல்லா கலைகளையும் நாம் அவா சக்தியும் சாரம் வேதக்கிழமை வந்து இங்க இல்லைன்னு வச்சுருக்கோம். அப்படி இல்லை வேதக்கிழமை 5 ரூபாயா இருந்து ஒரு நாள் எல்லாருக்கும் திருப்பி கொடுத்துருவா. இப்போ அஜாரி சம்பவம் கொடுத்த மாதிரி ராஜசம்பவனம் பண்ற மாதிரி ஒரு நாவோ அரை நாவோ சக்தி அனுசாரம் எல்லாருக்கும் அது ஒரு தாம்பூலம் வச்சு அதை சக்தி அனுசாரம் எல்லாரும் கொடுத்துருவாங்க. இதனால இந்த ரசிக்கப்படுறது அந்த அந்த விஷயத்துல ஒரு சாஸ்திரம். அதனால இப்போ மூலம் அந்த இப்போ உலகத்தில் எல்லாரும் ஒத்துக்கிண்டியான மந்திர சாநித்தியம் அதுக்கு நியமத்தோட வேதாத்தியானம் பண்றது. அந்த நியமத்தோட இருக்கிறதுனால இந்த அது ஒரு தெய்வமாக உபாசித்து அந்த வேதத்தை உபாசிக்கிறதுனால அந்த அனுகிரகம் இவனுக்கு கிடைக்கிறது. அதுவும் அதுக்கப்புறம் வேதாந்திர சாநித்தியம் இவனுக்கு இருக்க முடியாத கண்ட இடத்துலையும் ஆகாரம் பண்ணாமல் கண்ட அனாச்சாரங்கள் பண்ணாமல் பாபங்கள் பண்ணாமல் இவன் கூடிய வரைக்கும் அவன் சரீரத்தை ரசிச்சுக்கணும் அந்த சாநித்தியம் இருக்க முடியாத அப்படிங்கிறது இது நமக்கு. அதெல்லாம் பொதுவாக பார்த்தாலும் இருக்கிறதுக்குள்ள பழைய புஸ்தகம் அது ஊழகத்துக்குள்ள பழைய புஸ்தகம் எல்லாம் வேதம் அப்படிங்கிறது மாத்திரம் எல்லாரும் எல்லா விதத்துலையும் வச்சுட்டு இருப்பேன். பகவானுடைய அனுகிரகம் நமக்கு வேணும், சுவாமியினுடைய கிருபை வேணும் நமக்கு அப்படின்றதுனா சுவாமி யாரு அப்படின்னு சொன்னால் இப்போ கிறிஸ்தவ மதம் இருக்குது அவள் ஒரு சுவாமின்னு சொல்கிறான், யாரோ ஒரு கர்த்தான்னு சொல்கிறான், அவள் 3 பேர்னு சொல்கிற அவளுக்குள்ள கிறிஸ்துவன் ஒரு பேர் சொல்லிட்டுருக்கான், அவள் பிரிக்க மதம் இருக்குது அவள் அல்லான்னு சொல்கிறான், ஒரு முகமது நபின்னு சொல்கிறான், அவள் ஒரு சுவாமின்னு சொல்கிறான். நம்ம நாட்டிலேயே புத்தர்கள் இவனெல்லாம் பெரிய ஞானம் அடைஞ்ச ஒரு நிறைஞ்ச அதோட சரி அதுக்கு மேலே சுவாமின்னு தனியாக சொல்கிறதில்ல. இருந்தாலும் நாம் சுவாமியை எவ்வளோ நினைக்கிறோம் அந்த மாதிரி புத்தரையும் அர்ஜுனரையும் அப்படி கொண்டாடுறான். அவ்வளவு மகிமையோட அவ்வளவு பூஜையோட அவள் கொண்டாடிட்டுருக்கான். சுவாமின்னு உலகத்தெல்லாம் சுற்றி படைச்சது அவர் தான் சொல்கிறதில்லை. பெரிய நிறைஞ்ச நிறைவு அடைஞ்சவர், ஞானத்திலையும் குணத்திலையும் நிறைவு அடைஞ்சவர்னுட்டு அப்படி ஒரு மனுஷனாக பிறந்து அவதாரம் ஒரு ஆவிர்வாவம் அடைஞ்சு அதுலேயே நிறவடைஞ்ச காலத்துக்கு நாங்கள் சுவாமிஜி பண்ணுற உபச்சாரங்களும் அவள் பண்ணிட்டு இருக்கா. சுவாமிங்கிறத பற்றி அதிகமாக அவள் பிரஸ்தாபம் பண்ணலை, அதோட நிறுத்திருக்காள். அந்த ஏன்னா இப்போ நம்ம தேசத்தில் சிவத்தால் நிகழ்ந்துட்டு இருக்கார், விஷ்ணுத்தால் நிகழ்ந்துட்டு இருக்கார். ஒவ்வொருத்தரும் பரதெய்வம் அதுதான்ட்டு தேவி இதுனா பரதேவதைன்னு சொல்கிறோம். சமஞ்சம் பரதேவதான்னு சொன்னோன்னா நாராயணனுக்கும் பரதேவதைன்னு சொல்கிறது, தேவிக்கும் பரதேவதைன்னு சொல்கிறது, இவனையும் பிறகு அவள் உபாசையால் அந்த பிரகாரம் உபாசிச்சுருக்கா. அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம அவள்லாம் பொதுவாக நம்ம இது எது சுவாமின்னு நம்ம மதத்தில் சொல்லியிருக்கோம் அதுதான் சுவாமின்னு நம்ம சொல்லணும். அப்படி இல்லாமல் இன்னொரு மதத்தில் சொல்லியிருக்கிறத நம்ம சுவாமின்னு ஒத்துக்கலாமா? ஒத்துக்கப்படாத, அது தெய்வம் இல்லைய. அப்படி அதுவும் தெய்வம்னு சொன்னால் இப்போ ஒரு கிறிஸ்தவனை பண்ணலாம், தப்பு இல்லைய. அப்போ எல்லாம் சுவாமி சுவாமி தான், அவங்க பிறகு சுவாமி தான், நம்ம பிறகு சுவாமி தான் இப்படி வழக்கமே சொல்லிட்டு இருந்தோம்னா அப்போது ஆள் எந்த மதத்தை அவங்கனாலும் அந்த மதத்தில் அவங்க போயிடுவோம். இப்போ அவெல்லாம் அப்படி சொல்லலை, உங்கள் மத எங்கள் மதத்தில் இருக்கிற எல்லாத்து பேரும் இன்னொன்று சுவாமி சொன்னேன்னா தெரிஞ்சு தெரியும் தெரியுன்னு ரணகலாம் நடக்கும் போன்னுட்டு அப்படி பெற்ற கட்டுக்கிறமால கத்தினுச்சுக்காக எல்லாரும் நான் இப்படியே நம்மளை வேலை சில பேர் இப்போ நாமெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம் எல்லாம் சுவாமி தான் சொல்கிறதுனா சுவாமி தான், அவனும் சுவாமி தான், அதுக்கு பேரனா எல்லாம் சுவாமி தான் இருக்கிறேன் அப்படின்னுட்டு நம்ம சொல்கிறோம். அப்படி சொன்னால் என்னாச்சு, உங்கள் மதம் அதிகரித்துக்கிறான்னு காரணம் இது. ஏன்னா நீ அந்த அவன் இன்னொரு மதம் அவன் சேர்ற தப்புன்னு சொல்கிறது அடக்கிறது வழி இல்லையோ உனக்கு, நாம் சொல்கிறான் சுவாமின்னு சொன்னாலேயே உன் மதம் நிற்காது அப்படின்ட்டு அதை அச்சரிக்கிறான். நம்மளோட வேலையே அச்சரிக்கிறேன், இது சொல்றது நாம் இந்த மாதிரி நாம் சொல்லிட்டு ரொம்ப தப்பு அப்படின்னுட்டு. நம்ம சுவாமி சொல்ல கூட சிவன் தான் சொன்னா சிவனை தவிர பாக்கி சுவாமி இல்லையன்னா சிவனும் நீ சிவம் விதி இருக்கிறேன்னா பெருமாவுக்கு ஏன் போற, உனக்கு உணர்ச்சி இல்லையது அப்படின்னுட்டு. இப்போ வீர வைஷ்ணவமா வச்சுருக்கிறவா அவன் சிவங்கூருக்கு வராடா, நீ உடனே பெருமாவுக்கு போயிட்டு இருக்க, அங்கே போனாலும் பிரசாதம் இங்கே போனாலும் பிரசாதம், அதுவும் சுவாமி இதுவும் சுவாமின்னா எத்தனை சுவாமி உனக்கு, சுவாமின்னா உலகத்துக்கு ஒரு சுவாமியா ரெண்டு சுவாமியா அப்படின்ட்டு நமக்குள்ளேயே கூட அந்த இதுவாக சொல்கிறேன். இந்த வீர செய்வார்னு லிங்கம் ஏன் சரணம் பண்ணுறவா அப்படி தீர்மானவா பாய் சாமான்யா சைவ சித்தாந்தியும் சைத்தாந்த செய்வது கூட சைவ சித்தாந்தம் வச்சுருந்தா கூட பெருமாளுக்கு போய் ஒரு கைங்கரம் கரையும் பண்ணிட்டு வரேன் சைவ சித்தாந்தம் வர்றதா கூட அத்தைக்கும் சொல்கிறவா எல்லாம் ஒரே வழக்கண்ணே வாழ்க்கு எல்லா சுவாமிகளுக்கு ஒன்றுமே இல்லை. அதில் வீர செய்வாளாக இருக்கிறவருக்கு என்ன நீங்கள்லாம் பெருமாளுக்கு போகிற இடம் அப்படின்ட்டு என்ன நியாயம் அப்படின்ட்டு அவளும் தோச்சுக்கிறான். அதே மாதிரி நம்மளோட வேலை எல்லா மதமும் சுவாமி தான், எல்லாரும் சுவாமி தான் கும்பிட்டு
ஜஹாவா ஜோவாரில் ஆர்டுன்ற சொன்ன ஒரு இது இருக்குல்ல இது இருக்கு ஏதோ ஒரே சாமிக்கு அவன் வேற இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா உன் மதம் அப்படியே இன்னொரு அந்த விதத்தில் போனா இந்த மதத்தில் இருந்தானா இந்த மதத்தில் இருந்தானா எல்லாம் ஒன்றுவேன் அப்படின்ட்டு அப்படி சந்தேகம் வரும் அது ரொம்ப தப்பு என்னை தவிர நான் நீ உயிரை பிறந்திருக்கியா அந்த மதத்தில் ஏதோ சாமின்னு சொல்றாலோ அதுக்கோ இன்னொரு சாமி இன்னத்தை முண்டாட்டுற சாமின்னு சொல்லிட்டியானா அப்போ உனக்கு மதம் வேண்டாம் மதமே இல்லை மதம் இது போகிறதுக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் கலவஞ்சியா பண்ற அது என்ன என்ன சாமி இது சாமி உலகத்துக்கு ஒரு சாமியா பத்து சாமியா அப்படின்ட்டு இப்படி வந்து நம்மட வழியே நாம் இந்த மாதிரி அவன் திருச்செங்கல்பம் சாமி தான் திருச்செங்கல்பம் சாமி தான் அப்படின்னு சொல்லப்படாது அதெல்லாம் சாமி இல்லை அவன் எப்படி சொல்றானோ அந்த மாதிரி சாமி இல்லைன்னு சொல்லணும் அப்படின்ட்டு அவள் ஆச்சரிக்கிறேன் நமக்குள்ளேயே திருவாகன் கோவில் தப்பு சிவகோவில் கோவில் தப்பு ஒரு கோவில் ஒரு கோவில தான் வச்சுக்கணும் ஒரு சாமி தான் வச்சுக்கணும் அப்புறம் இன்னொரு ஒரு சாமி நான் அந்த சாமிக்கு நான் அடிவேன்னு சொல்லிட்டு இன்னொரு சாமியில் போய் எங்கே எங்கே போய் கலவி பண்ணிவிடாது வாயை கூடாது அப்படின்ட்டு அந்த நாமத்தை சொல்லப்படாது வாயை சொல்லுன்னா நாமம் சொல்லுறது தான் அர்த்தம் நம்ம இன்னொரு தேசம் சொல்லிட்டு ருபதிராக ராஜா ராம் தான் போடுறான் சீசுவாசன்றதே கிடையாது ஈரது தேசம் போடுறோம்னா கிருஷ்ணவஜனோ ராசாவிலியானோ ராமநாமம் இல்லை நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது யோகம் இதுதான் சொல்லுவாங்க தவிர சிவபஜனையா சிவசிவானே சொல்றவனே கிடையாது அது தெரிஞ்சுட்டு சில பேர் ஏன் வந்து நீங்கள் வந்து ஈரு தேசமோ யுத்தகுண்டம் போடுறோனா கோபிச்சந்திரம் போடுறவனாலும் சொல்லட்டும் சூரியம் போடுவானா அவன் சிவபஜனை பண்ணிட்டான் இது வித்தியாசம் வந்து நீ வந்து வந்து அந்த பதனையை பண்ணுறேன் இந்த இந்த பதனையை பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு கோபிச்சந்திரம் சில பேர் சிவபஜனை தான் பண்ணுறது வேற பண்ணுறது இல்லைன்னு அப்படியே ஒரு கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சுருக்கேன் அந்த இதே ஆரம்பிச்சுட்டுக்கானே அந்த மாதிரி மனோபாவம் வரதுங்கிறது அதுதான் சின்ன அந்த மாதிரி அது சரியா இருக்கட்டும் தப்பா இருக்கட்டும் இப்போ நமக்காக வந்தது நம்ம மதம் இருக்கட்டும் போகட்டும் அதுக்காக எல்லா சாமியும் சாமியாக தான் இருந்தா அந்த உண்மையை நான் எடுத்துக்காக இல்லைன்னு சொல்லணும் ஏன்னா புரியாத அந்த சாமி எல்லாம் சுவாமி இல்லை அப்படின்னு சொல்றது நிஜமா இருந்தா அது சுவாமி இல்லைன்னு சொல்லிடுவோம் நிஜம் இல்லாமல் எல்லாம் சுவாமியா இருந்ததானே அது இல்லையே நம்ம இதே சொல்லணும் அதுலேயே நம்ம மதம் போனா போகட்டும் உண்மை உண்மைதான் எல்லாத்துக்கும் தெரிய மதம் சமாதானம் தெரியும் எல்லாம் சுவாமியும் அப்படி வேணா நம்பிக்கிட்டு அப்படி சமாதானம் பண்ணி மதம் இருக்கட்டும் போகட்டும் அதை பற்றி எனக்கு அதில் உண்மைதான் நமக்கு தெரியுது அதனால் ஆறு மட்டாலும் சுவாமி சுவாமி தான் சொல்லணும் அதனால இதை பற்றி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு அப்படி சில பேர் இதெல்லாம் காதில் போட்டுக்காங்க அப்படி சில பேர் பண்ணிட்டு இருக்கான் ஏன்னா நம்ம பெரிய எல்லாரும் சாஸ்திரம் இருக்கிறப்போ எதுனால இப்போ சிவனும் சுவாமி தான் சொல்கிறோம் பெருமாளும் சுவாமி தான் சொல்கிறோம் சிவனு சுவாமியும் பிறகு அங்கே போய் சொல்கிறோம்னா நீ தான் பிறகுக்கும் உனக்கு மேலே சுத்தம் கிடையாது உனக்காலும் வேற தத்துவம் தான் நஜானே நஜானே அப்படின்னு பிள்ளையார் பற்றி சொன்னாலும் உனக்காலும் வேற தத்துவம் கிடையாது நஜானே நஜானேன்னு இருந்துட்டேன் எனக்கு தெரியாது உன்னை பார்த்தும் வேற ஒரு தத்துவம் இருக்குதா தெரியுது அப்படிங்கிற ஒரே மனுஷன் தான் அப்படிங்கிற தெரிய தத்துவம் இன்னும் மக்கள் ஆகட்டும் சிவனு சுவாமி சொல்றோம்னா உனக்காலும் வேற தத்துவம் இருக்குதா எனக்கு தெரியவே தெரியுது அப்படிங்கிற நாராயணத்தை பற்றி சொன்னாலும் உனக்காலும் தத்துவம் இல்லைங்கிற ராமனுக்கு சொன்னாலும் உனக்காலும் தத்துவம் இல்லைங்கிற அப்புறம் இன்னொருத்தர் ஒரு பெரிய விஷ்ணுக்கு ரங்கநாதனுடைய சன்னிதானத்தில் போய் திருப்பதியில் சுவாமி வெங்கடேஸ்வர பெருமாள்கிட்ட இல்லையா அவர் என்ன பாடுன்னு அறம் வர உங்களுக்கு அரங்கனை பாடினவாயால் மற்றொரு குரங்கனை பாட மாட்டேன்ட்டாராங்க திருப்பதியில் குரங்கு ஜாஸ்தின்னு அவ்வளோ சுத்தி இருக்கு சுத்தி ரங்கநாதனத்திலேயே சுத்தி இன்னொரு சுவாமியான பாட மாட்டேன்ட்டு அவ்வளோ சுத்தி இருக்கு அப்படி ஒரு சுத்தி ஒரு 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 பெருமாட்டத்துலேயும் ஒரு மூர்த்தி இடத்துல விசேஷமான ஒரு சுத்தி அப்படி சுத்தி இருந்திருக்கா சரி இருந்துச்சா இதெல்லாம் அதுக்காக சொல்றேன்னா இதுக்கு முக்கியமான காரணம் என்ன மதத்துலானது எல்லாம் சுவாமின்னு சொன்னவானா இன்னொருத்த அந்த மதத்துக்கு மதத்தை விட்டு மதம் பண்ணிட்டானா அது தப்புன்னு சொல்ல முடியாது அவனே வந்து போகாமல் இருக்க மாட்டானே அப்போ ஒரு மதம் குறையறதுக்குன்னா அது காரணமாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு அதுக்கு ஒரு சுவாமி என்ன மதம் இருக்கட்டும் போகட்டும் அது மட்டும் உண்மை எதுவோ அதுதான் சொல்றாங்கட்டு ஒரு சுவாமி நான் சாமானியமாக சொல்லிட்டேன் ஆனால் நான் நின்றுதான் இந்த மதத்தில் இருக்கணும் எந்த மதத்தில் நிச்சயம் நாலு மதம் மாறிட்டே இருக்கலாமே அப்படின்னு ஒரு கேள்வி வரும் அந்த கேள்வி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த எல்லா சுவாமியா எது எது சுவாமி எது சுவாமி இல்லை அப்படி சொன்ன எல்லாம் சுவாமின்னு சொன்னா ஒரு கருப்பண சுவாமி சென்று கல்ல வச்சு கும்பிட்டு இருக்கான் ஒரு திசா பூதம் திசா சீன கும்பிட்டு இருக்கான் ஒரு ராத்திரி குதிரைகளை அவர் சுற்றி இருக்காரு கும்பிட்டு இருக்கான் இப்போ அந்த மாதிரி இருக்கிறதும் இல்லை அநேக தேசங்களில் சாமானியமாக அநேக லட்சணங்கள் சொல்லி சாமி வந்து ராத்திரிக்கு சுத்துறது காவல் செய்யணும் அப்படின்ட்டு அவங்க பாசிட்டு அதெல்லாம் நான் வந்து பரபக்தமாக அங்கீகாரம் பண்ணுறதா பண்ணாமல் இருக்கிறதா அப்படி சொல்லிட்டு முதல்ல சாஸ்திர பிரகாரம் பார்த்தா இந்தர்னே இருக்கான் வருணன் இருக்கார் வாயு இருக்க அவளும் தெய்வங்கள் தான் சுப்பிரமணிய சுவாமி பிள்ளையார்
சிவன் அம்பாள் இதான் சுவாமி சொல்றேன். அடுத்தவங்க விவாதம்னா இந்திரனையும் வாயுமையும் ஒரு நந்தியும் வேணாம் சுவாமின்ட்டு பரதேவி உணவுக்கு போகிட்டியோ நான் வந்து கடைசியில் ஜனார்த்தன சுத்தி தாங்குறோம் பரமேஸ்வர சுத்தி தாங்குறோம் அந்த மாதிரி வரண சுத்தி தாங்க கடைசியில் எந்த தேவத்துக்கு இருந்தாலும் அது விஷ்ணுக்கோ சிவனுக்கோ அந்த பாசத்தை கடைசியில் அதுக்கு அர்ப்பணம் பண்ணுறோம். பரதெய்வம் அதை நான் ஒத்துக்கிறது இல்லை, நம்ம இருந்தே சாஸ்திரங்களே எனக்கு தெய்வம் இல்லை. அதுக்கு கூட காவல் தெய்வங்கள் வேறு இருக்குது. அதனால் இப்படி தான் இருக்கிற காலத்தில் தெய்வம் எல்லாம் ஒன்றுதான்னு சொல்கிற இது நியாயமா, அல்லது நாம் கொண்ட தெய்வம் தான் தெய்வம் பாக்கி தெய்வம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கணும். அதான் நம்ம தெய்வத்தை தெய்வம் இல்லைன்னு அவர் சொல்லிட்டு வேண்டியதான், உங்க தெய்வம் தெய்வம் இல்லைன்னு நான் சொல்லிட்டு வேண்டியதான் சண்டை பிடிக்கணும் இருக்கணுமா அப்படி இருக்கிறத நமக்குள்ள ஒரு சமாதானம் என் மனசுக்குள்ள ஒரு சமாதானம் பிடிக்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதை நீங்கள் கேட்டவங்க வேலைக்கும் சொல்லிடுவோம், சொல்லிட்டு என் காரியம் வேறு இருக்குது அந்த காரியம் இது சொல்லிட்டு அப்புறம் அந்த காரியம் சொல்லுவோம். ஏன்னா கூப்பிட்டா காரியம் இல்லாமல் கூப்பிடுவாள் சார், நீங்களாக வந்தால் சொல்லுவேன், நீங்கள் வந்தால் எதாவது சொல்லிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டுருக்கலாம். அதனால காரியத்தோடு சொல்ல வேண்டியதுனால அந்த காரியத்தை இதை முன்னிட்டு சொல்லுவோம் அப்படின்னு அபிப்பிராயம் எனக்கு. எந்த இடத்துலையும் நான் நம்ம பிரிவு எல்லாரும் நான் ஆர பிரிவு வேலை என்ன செஞ்சுக்கணும் அவர் யாரும் என்ன செஞ்சுருக்காங்கன்னு நான் என்ன சொல்லிருக்கேன்னு கேட்டால், நீ ஒரு சுவாமியை பூஜை பண்ணுறேன் உபாசிக்கிறேன், அந்த சுவாமியை அவன் திருநாள் இருக்கும் கிருஷ்ணா இருக்கட்டும் இதனால் இருக்கட்டும் அவனா இருக்கட்டும், அந்த சுவாமிக்கு அந்த சுவாமி ஆறு நீ என்னவா நினச்சிட்டு உபாசிக்கிற அந்த சுவாமியை அப்படின்னு அவனை கேட்போம். கேட்போம் நீ சுவாமியை நினச்சிட்டு பண்ணுறியா அந்த சுவாமி ஆறு, அந்த சுவாமி எப்பேற்பட்டவர், அவர் என்ன பண்ணுறவர், எதுக்காக நீ உபாசனை பண்ணுறவர் அப்படின்னு அவன் திருப்பி நம்ம கேட்போம். நம்ம கேட்டவானா நான் இதை சொல்ல ஒன்றும் அப்போ இந்த ஜகத்தெல்லாம் உண்டு பண்ணி வருவான், நம்மெல்லாம் ரசிச்சுருக்கிறவர்தான், அவன் உலகம்லாம் அழிஞ்சாலும் கடைசியில் போய் சேர்ற இடம் அப்படிதான், இந்த மரம் மண்ணில் இருந்தால் உண்டாச்சு, மண் இருக்கிறதுனால தான் மண்ணை விழுந்துட்டுவானா இதுக்கு இலையில ஒன்றும் இருக்காது, அதனால் வேர்லேருந்து மண்ணெல்லாம் செல்லிட்டுவானா ஒன்றும் இருக்காது, கடைசியில் விழுந்தப்பவும் மண்ணில் தான் முடிகிறது, அதனால இஷ்டத்தையோ சிருஷ்டியோ வேகமோ எல்லாத்துக்கும் ஆகாரமாக ஒரு பொருள் ஒன்று இருக்கணும், உண்டான பொருளுக்கெல்லாம் உண்டாகாத பொருள் ஆகாரமாக ஒன்று இருக்கணும், அந்த மாதிரி மண்ணுங்கிறது இதுக்குள்ள ஆகாரம், இந்த மண் உண்டாகி அது வாட்டுக்கும் வளர்ந்து அதுவும் அழிஞ்சுதுன்னா அது எதே போய் ஒடுக்கிறதோ அப்படி ஒரு சாமான் இருக்கணும், அந்த சாமான் இந்த மண் மாதிரி அப்படி இருந்தானா அதுக்கு ஒன்று இருக்கணும், அவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஆகாரமான வஸ்து ஒன்று இருக்கணும், இந்த அறிவுங்கிறது ஒன்று இருக்குது, இந்த அறிவையும் கலந்து அடைகிறது ஒடுங்கிறது, அதனால வெறும் திடமாக மாத்திரம் இருக்க முடியாது, இது இந்த அறிவுக்கும் கிளம்புறதுக்கும் ஒன்று அது பெரிய பேரவையாக இருக்கணும், அது அதில் அறிவு ஒன்று திடமான வசதி ஒன்று ரெண்டு கலந்து தான் இந்த உடம்பெல்லாம் இருந்துருக்கு, இந்த அறிவுக்கும் இந்த இதுக்கும் சாமானுக்கும் ரெண்டுக்கும் ஒரு சுத்தத்துக்கும் லைஃபுக்கும் இதுக்கும் காரணமாக உள்ளது சாமின்னு பேர், அது இருக்கட்டும் காரணமாக இருக்கட்டும், அவரை போய் நீ வந்து யோசிக்கிறேன், உனக்கு நான் அதில் அவர் போட்டு அவர் காரியம் இருக்க நீ அவரண்டை நீ வந்து போகிற அப்படின்ட்டு நாம் அவனை கேட்போம். அவன் திருப்பி நம்ம கேட்போம் கிடையாது, அவன் கேட்டான்னா அப்பா என்ன இது குறைகள் இருக்கு, இந்த குறைகள்லாம் நீ தேங்கணும், அதுக்காக போய் அவரை போய் கேட்குறேன், என்னப்பா குறை உனக்கு அப்படின்னு ஏதோ ப்ரமோஷன் கிடைக்க வேண்டியது கிடைக்க மாட்டேங்கிறது, ஏதோன்னு குறை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிடைக்க வேண்டியது ஓவர் பண்ணிட்டோம் வேண்டாம் பார்த்துக்கோம், பையனுக்கு பேச ஆக மாட்டேங்கிறது, குழந்தைக்கு புத்தி சரியா இல்லை, குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்கிறது, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறை இருக்கு, இதுக்காக சாமியில் போறேன் திருவிழா சொல்லுவேன், இது சாமியில் போனா அப்படி அவருக்கு என்ன தெரியாது அவர் கூட அனுப்பிச்சு கொண்டு என்னவோ நம்ம கையால் ஆகலை நம்ம மீற முடியல, அதனால நமக்கு மேலே இருக்க முடியாது சுத்தியில் போய் கேட்டு பார்ப்போம், அதை நம்ம பார்த்த மாதிரி தான் கொடுக்குறா இல்லை வேணா இல்லை கேட்டாலும் பார்ப்போமே, கண்டா கண்ட போய் கண்டுக்கிறது அவரை தான் போய் கேட்பேன், இதை தான் இருந்தால் என்ன கொடுத்துருவானா ஊரில் அவரை போய் கேட்பேன், எல்லாத்துக்கும் வேலை நமக்கு பாத்திரம் வரதான் தானே கொடுக்குறாரு, அவர் நம்ம கொடுக்குறது சேமம் இல்லைன்னா அவர் அண்டாம இருக்குது அவர் பண்ணுறதான் இல்லை என்ன கேட்கறது இவனோட சொல்றது அவன்டா போய் கேட்பேன் அப்படின்னுட்டு ஆர்த்தகான்ட்டு அப்படி போய் கேட்டுருக்கோம், ஒரு குறை இருக்கு சரி அவர் அவர் அப்புறம் என்ன அதுக்கு மேலே சொன்னா அதுக்கு மேலே கேட்டான் ரெண்டு அவருக்கு தெரியுமோ தெரியாது அவங்க அது தெரியும் தெரியாது நான் அப்புறம் எந்த போய் கேட்குறேன் தெரியும் உனக்கு வேண்டாம்னு வச்சிருக்காரு, நீ சொன்னா தான் அவருக்கு தெரியும் சொன்னேன்னா இப்போ அவர் என்ன உனக்கு என்ன வேலை ஒன்றும் தெரியாது இருக்கு அப்படின்னு அடுத்த தெய்வத்தை கேட்குறேன், என்னப்பா இவரெண்ட போய் சொல்றதுக்கான அவன் சொல்றது தேவையில்லை கேட்டாங்க என்ன அவர் சரியாக இருந்துருக்கு இல்லை அதனால சொல்லாமல் திரும்ப தேவைதான் அப்படின்னு நீங்க திரும்ப விஷயங்கள் ஒன்றும் சுவாமியில கேட்கறது இல்லை அப்படிங்கிறத விசிட்டாருக்காக சாமி மாணவ விஷயத்தை நமக்கு கேட்கறது இல்லை அப்படின்னு அதை விட்டு வேலை இருக்கா
அப்ப சாமி என்ன வேலை இதுக்கு மேல கொண்டிருக்கப்பா அப்படின்னா என்ன குறை என்ன இன்னும் பெரிய குறை இருக்கு கட்டணங்கள்லாம் போகமாட்டேங்கிறது மனசு நிற்க மாட்டேங்கிறது அப்ப கட்டணம் அவனுக்கு இருக்கு அது அவனுக்கு பெறுதல் மனசு நிற்க மாட்டேங்கிறதுன்னு அது தெரியும் அந்த சாமி தெரியாதோ அதுக்கும் அந்த கேள்வி வரும் இல்லையா அப்படின்னு திருப்பியும் எல்லாத்துக்கும் ஆகாரம் ஆத்துறதுனா கட்டணம் இல்லாதவர் இருந்தா தான் ஆகாரம் எடுக்க முடியும் அவர் ஏதாவது ஒரு ஒரு கோளாறு இருந்ததுன்னா அவர் எல்லாத்துக்கும் ஆகாரமா அவ்வளவு பலமான ஆகாரமா இருக்க முடியாது அதனால அவர்தான் போய் கேட்கறதுன்னு அர்த்தம் இல்லை அவரை போய் நினைச்சுட்டு இருந்தோம்னா நானும் அந்த மாதிரி ஆயிடலாங்கிறதுக்காக அவரை போய் நினைச்சுட்டு இருக்கேன் அவருந்து போய் கிரேஸ் கேட்கறத கூட உதவி எனக்கு அடிச்சுட்டு அவர் என்ன கொடுக்குறாரோ கொடுத்துட்டு போட்டோம் அவர் நினைச்சிருந்தார பிரார்த்திச்சா நினைக்கிறோம் நினைக்கிறது சந்தர்ப்பம் நேரம் கண்டதை நினைக்கிறதுக்காக அவரே நினைச்சுட்டு இருப்போம் நிறைய நிறைய வசதியை நினைச்சுட்டு இருப்போம் அதுக்காக தான் அவரண்ட போறேன் அவர் வந்து கடைசியில முடிவு பண்ணிட்டேன் இந்த மாதிரி தான் எங்க சுவாமி இன்னும் சொன்னா அப்போ எங்க சுவாமி ஒண்ணுதான் பேர் மாத்திரம் வேற இருக்குதுன்னு சொல்லுவோம் இந்த தசனத்தை தவிர வேற ஏதாவது தசனம் சொன்னானா அந்த சாமி என்ன இல்லைன்னு சொல்ல வேண்டிய அவன் விஷயத்துல இந்திரனோ வருணனோ அவளுக்கு அவங்க சொல்லலாம் சிவனபதி சொன்னா சிவனபதி சொல்ற இடத்துல இதெல்லாம் இருக்கு சித்து சுயராஜனும் சாதனம் நம்ம தனக்கிற சொல்லி சித்த சுத்தி பண்றவன் பாபத்தை போக்குறவன் அப்படி ஒன்று பாபத்தை போக்குறவன் சித்த சுத்தி பண்றவன் நமக்கு மோசத்தை கொடுக்குறவன் ஜெகசிருஷ்டிகர்த்த அகிபத்தியும் அகிபத்தியும் சகல கஷ்டமும் கொடுக்குறவன் அப்படி இருந்து எவனும் எழுதிருக்கானோ அவனா சரி எங்க சாமி தான் சொல்ற வேற பேர் சொல்றேன்னு சொல்ல வேண்டியதான் இதை தவிர வேற ஏதாவது கொஞ்சம் டெஃபரன்ஸ் வேறையா சொன்னா சரி அதெல்லாம் கொஞ்சம் சாமானியா அதுக்காக ஏகதேசமான அதிகாரம் உள்ள உத்தியோகஸ்தல் மாதிரி வேதலோகத்தில் கொண்டு வந்து சின்ன ஜீவ சிஸ்டம் இருக்கிறாங்க அப்படி வந்து நம்ம தீர்மானம் அப்படி எவனும் சொல்றானோ அதெல்லாம் எங்க சாமி தான் வேணும் அப்படியானா அவன் மட்டும் போனா என்ன சரி வந்து முடியும் ஒத்தன் ஒரு மதத்துல இருந்து இன்னொரு மதத்துக்கு போனான்னா அந்த சாமிக்கு இருக்கிற டெஃபரன்ஸும் ஒரு சாமிக்குரிய டெஃபரன்ஸும் ஒன்னா இருந்தானா அப்ப அந்த மதத்துக்கு நீ போனாலும் இந்த சுவாமிய சாமி இல்லைன்னு சொல்லி இவரை ரசித்து தானே காலால வசித்து தானே போற அந்த சுவாமியை அந்த மதத்துல போய் எவ்வளவு நீ தூக்கி கொண்டாலும் இந்த அபகாரம் நீ எத்தனை ஜென்மம் உனக்கு நடக்க வேண்டியதாலும் போகாது அதனால மதத்துக்குள்ள நீ மதந்தாலும் போகவே கூடாது ஒரே டெஃபரன்ஸ் இந்த மதங்கள் இருந்தானா அதுவும் சுவாமியா அவர் இருக்கவும் என் சுவாமி தான் சொல்றேன்னு சொல்லுவாங்க தவிர நான் என் சுவாமி வீட்டுக்கு போனேன்னா எந்த மதத்துக்கு போறேனோ அந்த சுவாமிக்கும் நான் துரோகிதானா இந்த சுவாமி தான் வந்திருக்கார் அதனால அந்த சுவாமி தானே இவர் இவரை நீ துரோகம் பண்ணிட்டு போனேன்னா அதை காரணம் பாவம் கிடையாது எனக்கு எனக்கு ஒரு நாளும் நல்லது வராது அதுக்காக தான் நம்ம போய் அந்த சுவாமி நம்ம சுவாமியா இருந்தாலும் அவங்க கொண்டாடுறது நம்ம சுவாமியா இருந்தாலும் நாம் நம்ம மதத்தை விட்டு போகக்கூடாது அப்போ ஒரு மதத்துல இன்னொரு மதத்துக்கு போகக்கூடாது சொன்னா அப்ப முதல்ல எல்லாரும் ஒரு மதத்துல இருந்திருந்தானா அது பேர் ரெண்டாவது மதத்துக்கே போகக்கூடாதுன்னு அர்த்தமாயிடும் ரெண்டு மதம் இருக்குன்னு வந்துதானா ஒரு ஊர்ல முதல்ல ஒரு மதம் வந்திருக்கணும் அப்புறம் இன்னொரு மதம் வந்திருக்கணும் அவன் முதல்ல மதத்துக்காரன் தான் ரெண்டாவது மதத்துக்கு போயிருக்கணும் அப்படி ரெண்டாவது மதக்காரன் எல்லாருமே துரோகின்னு அர்த்தம் அப்ப ஈஸ்வர துரோகம் பண்ணாம ஆறு எல்லாத்துக்கும் முந்தி இருந்த மதக்காரன் உட்காந்தான் அவன் கூட பாத்தி அத்தனை பேருக்கும் நரகம் தான் அவன் சாமி நினைச்சு பண்ணாலும் சரி ஒரு சார் எவனோ என் பாட்டம் போயிட்டான் முப்பாட்டம் போயிட்டான் நமக்கு என்ன நீ சொல்றது எங்க சுவாமி தான் சொல்றது எங்க சுவாமி தான் ஏதோ ஒரு வழி வந்துட்டு அதோட நிற்கிறேன் மாத்திரம் இல்லை அவ்வளவு பாவம் இல்லை அவன் ஏமாந்து அந்த மதத்தில் போனானோ அடுத்து பயந்துட்டு போனானோ அந்த முதல்ல போனவோ எப்படியோ இல்லை இந்த காலால் மதிச்சுட்டு தான் இங்கே சிவலிங்கத்தை காலால் மதிச்சுட்டு தான் போனானோ அது அப்படி போனவனுங்க அவனுக்கு தெரியவே கிடையாது ஏமாந்து அடிபட்டோ போனான்னா பாதி மணிக்கா அவனை இவன் அம்சத்தில் இருக்கணும் பாக்கி இருக்கிறவாளையும் இந்த மதத்துல இருந்து நாம் இழுக்கணும்னு நினைவு இல்லாம இருந்தா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட பண்ணிக்கலாம் அவனை அவன் திரும்பி அந்த மதத்துல எப்படி ஏமாந்து கேட்டானோ திரும்பி இங்க இருக்கிறவன் இருக்கணும்னு பார்த்தானா அவன் எல்லாத்துக்கும் இருக்கிற துரோகம் ஆகையினால நாம் எல்லா சுவாமியும் சுவாமியும் டெஃபினேஷன் ஒண்ணா இருந்தாலும் நாம் எல்லாம் இன்னொரு மதத்துக்கு போனா நரகம் தான் நமக்கு அப்படின்னு சொல்றதுக்கு வேற இருக்கணும் ஆனதுனால அப்போ ஒரு மதத்துக்காரன் தான் இருந்துருக்க முடியும் முதல் மதக்காரன் தான் நரகத்துக்கு போகாம இருக்கலாம் ரெண்டாவது மதம் சொல்லிட்டா இந்த சாமி சுட்டான போயிருக்காங்க ஆனா எல்லாத்துக்கும் முதல் மதம் இது என்னைக்கு ஆரம்பிச்சதுன்னு தெரியாத மதம் தான் முதல் மதம் அது யாருன்னா நம்ம மதம் தான் அகம்பாவத்துக்கு இல்ல வேதம் வேதங்கிறது இருந்தாலும் ஒரு புத்தகம் இருக்கும் இந்த வேதம் இருந்தா தான் அது கொழுந்து விட்டு நிறைய பூத்து பழுத்து கோபுரமா பழுத்து வேதம் மூலத்தை வச்சுருந்தவன அதுதான் இப்ப மோசத்துல இருக்கு
அடுத்த தடவை வரல யாருக்கான தெரியுமோ தெரியாமல் சந்தேகம் இருக்கு, லைப்ரரியா இருக்கணும் மியூசியத்தில் இருக்கணும்னு சந்தேகம் இருக்கு. இது நல்லா இல்லாதனாலதான் வேற மதங்கள்லாம் வந்திருக்கிறதுக்கே காரணம் கொஞ்சம் இருக்கு. நாம் எல்லாரும் வேதத்துல இப்ப நம்ம ஊரில் மாதிரி அதே தன்மையமா இருந்து ஏ இவ்வளவு கம்மியான கம்யூனிஸ்ட்லாம் இல்ல காங்கிரஸ் எல்லாம் ரொம்ப கடுமையான பயம் நமக்கு எல்லாருக்கும். முதல் கம்யூனிஸ்ட் கோவில் கிட்ட கையை வச்சாங்கன்னு நிலத்துல வச்சா கூட ஊரான என்ன பண்ணிக்க சீனும் கோவிலுக்கும் தர்மசத்தையும் வச்சாங்கன்னு கம்யூனிஸ்ட் இல்லைனா முதல்ல எதுவும் விளையாட்டு வேறது எல்லாம் மதம் போட்டோம் ஜாதி போட்டோம் தெய்வம் போட்டோம் நிலம் போட்டோம் குடும்பம் போட்டோம் எல்லாம் பண்ணாலும் ஏதோ அந்த கோவில்கள் வச்சாலும் கம்யூனிஸ்ட் தான் முதல்ல சொன்னேன். அதனால பாக்கி தான் ரெண்டு வேலை தெரியல கொஞ்சம் அவனுடைய வேகத்தில் இருக்கிறதுனா கொஞ்சம் மூலம்தான் அவனுக்கு அந்த மாதிரி வந்து முதல் முதல்ல ஆரம்பிச்சிருவோம். அதனால நிறைய மண்டலம் ஒரு வருஷம் சேர்ந்து ஸ்நேகம் பண்ணிட்டேன் உங்கூர் மனுஷனாவே ஆயிட்டேன். இப்போ அதனால ஏதோ எனக்காக வேண்டிய காலத்தை ஒன்றும் சொல்லிட்டு போகலாம்னு ஒரு உத்தேசம். இந்த ஆதிவாசம் நாயன் மாசம்னு ஆரம்பித்தேன். இது சிறுபிணி நடக்கிறதுக்கான இப்ப நம்ம திருநீர் நடக்கிறதுக்கு பாடல் பற்றிய மங்களா பாடல் பற்றியும் சைவத்தில் சொல்றது மங்களாகாசம் ஆனவன் வைஷ்ணவத்தில் சொல்றது ஆதியார் மங்களாகாசம் இருக்கிறது சொல்றது பாடல் பட்சத்திலான சொல்றது செய்தியாளர் இருக்கிற ரெண்டுமே அவளுடைய பேரை வச்சுருந்தா இப்ப திருப்பி நடக்கிறது. இப்போ இதோ சில ட்ரஸ்ட்கள் இருந்து என்டர்மெண்ட் போட்டு சொல்லுது கிராண்ட் கொடுக்குறா அது கூட பாடல் பட்சமான முதல்ல கேட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் பரிசு பரிசு தான் கொஞ்சம் கொடுக்குறேன். அதாவது பாலபுத்திர சத்திரம்னு இருக்காங்க அது அவளுக்கு கூட அந்த வாசனை வந்துட்டு பாலபுத்தின்னு அவள் கூட ஞாபகம் வந்துட்டு வருது. அதனால அவ இன்னும் அழுகிற அவள் தான் இந்த அழுவார் நாங்க மாதிரி இன்னும் உயிர்ந்துட்டு வருது. அவ உயிரிலையும் போய் பாடி பாடி கொடுக்குறப்போ முதல்ல போய் இந்த சாமி எடுத்தார பெருமாள் இவர் யாருன்னா வேதங்களும் சந்த மகாயஜங்களும் வேதாங்கங்களும் தடுத்து பிராமண அறிவிலிருந்து அவா நட்சத்திரம் என்று வேதம் மூலமாக இருக்கிற ஒரு திவ்யம் அப்படின்னு சாமியை திரும்ப சொல்லிட்டு அந்த இருக்கிற வேத எழுத்துக்களையும் சாஸ்திர எழுத்துக்களையும் சந்தானஸ்தானத்தையும் திருமணஸ்தானத்தையும் இதைத்தான் இருந்து வர நாயன்மார்களும் இதைத்தான் இருந்து வரேன். அதனாலதான் நகரத்தார் எல்லாரும் ஒரு கோவில் கட்டுறது உடனே வேறுபாடுகள் இருக்கிறது வேறுபாடுகள் இருக்கிறது திருப்பணம் பண்றது இது கலந்து கலந்து அவர் வெளியாட்டு இவ்வளவு கோவிலுக்கு ஆதாரம் ஆயிருக்க முடியாது. நாயன்மார்கள் வேதங்களும் ஆரம்பங்களும் இவர்களும் அது வேறையும் கிரகத்தை வச்சுண்டு அது இருந்தா தான் தர்மங்கிறது ஒன்று உலகத்தில் இருக்கு. தர்மசாஸ்திரத்திலேயே சில தர்மானுஷ்டானங்கள் இது பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு கன்னியாசாஸ்திரம் பண்ணிக்கலாமா பண்ணிக்கூடாதா சுத்தி சுத்தி சரியா இருக்காது கலியுகத்தில் கலியுகத்தில் இன்னமே விளக்குன்னு சொல்லிட்டு கன்னியாசாஸ்திரமும் விளக்கு விளக்கு யஜ்ஞங்களும் விளக்கு கலியுகத்தில் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கு. இன்னும் அலைஞ்சிருக்கு இந்த சாதனங்களில் தெய்வம் திருக்காரியங்கள அந்த காலத்துல பூர்வீகத்துல மாம்சங்களை இருக்குன்றிருந்தேன். இவங்களை கிடையாது நித்திய ஆகாரத்துக்கு கூடாதுன்னுட்டு மனுஷனுக்குன்னு ஆகாரத்துக்கு கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெய்வகாரியம் திருக்காரியங்கள அது கலியுக ஆரம்பிச்சோடனா அது கூடாதுன்னு அவர் இருந்தால் எடுத்துட்டா. அப்புறம் எங்கெங்கிறது சன்னியாசம் பண்ணிக்கிறாங்க இருந்துருச்சு சன்னியாசம் பண்ணிக்கிறவங்களும் கூடாதுன்னு ஜென்ரல் ரூல இருக்கேன். அப்புறம் எக்ஸ்பிரஷன் எழுதுறப்போ சன்னியாசமும் அக்னிமூத்திரமும் இந்த வேதங்கள் துருவகமா எத்தனை நாள் வரைக்கும் அத்தியனம் கூடாமல் வச்சுருக்காளோ அது வரைக்கும் அந்த மந்திரசக்தி குருகம் என்ன லைப்ரரி வச்சு நான் பாட்டுக்கும் எடுத்துக்கிட்டேன்னா என்ன வேதம் அதனால லைஃபா இருக்கு அர்ப்பணம் பண்ணி அவள் வந்து ஒவ்வொரு பத்து வருஷமும் பதினஞ்சு வருஷமும் அவளுக்கு அந்த நியமத்தோட வேதாட்சரத்தை தெரிஞ்சுட்டு கூடி உலகத்துல இன்னும் எத்தனை நாள் வரைக்கும் அறியாம இன்னும் ஒத்திண்டு வரதோ அது வரைக்கும் சந்திச்சு யாவத் வேத விபாகோஸ்தி யாவத் யாவத் வர்ண விபாகோஸ்தி யாவத் வேத பிரவர்த்தகோ சன்னியாசம்க்கு அக்னிஹோத்திரம்க்கு தாவத்திரியா தலையுது அப்படின்றது அதுக்கு கொஞ்சம் எக்ஸப்ஷன் ரூல். அது எவ்வளோ ஓடுறதோ ஓடுற வரைக்கும் இப்ப நம்ம மனுஷன் ஒரு நல்ல காரியம் செய்யணும் ஒருவா எல்லாம் பகவானுடைய செயல் நான் ஒன்றும் செய்ய வேண்டாம்ட்டா நான் ஒரு காரியம் பண்ண முடியலாம் என்ன உட்காந்துக்கலாம் இப்ப நம்ம குழந்தை பயிற்சிக்கிறதுனா கூட ஒரு காரியம் செய்யணும் இருக்கலாம் பண்றதுன்னு ஒரு காரியம் இருந்தாலும் நல்லதே இல்லாதுன்னு இருந்தாலும் அதுக்குள்ள முதல் காரியம் வேணும்னா நம்ம செய்ய வேண்டியதான் காரியம். அதனால சரியான காலத்துல இப்ப பாடசாலை வச்சு எல்லாரும் கையம் வரலையே இது ஊனா போறது அப்படின்னு பாடசாலையில ஒன்று மூலம் வந்துருக்கு. வேறையான காரியங்களுக்கு உண்மைன்றதுனா உண்மை வைக்கலாம் வச்சுருக்குது வேறையான காரியங்களுக்கு இடம் இருந்திருக்கு இந்த கஷ்டப்பட்டுருக்கா அந்த இல்லை சொத்து வீடுகள் மாத்திரம் இல்லை இன்னும் எல்லா வேலைகளையும் வச்சிருக்கா சொத்து வேலையும் வச்சிருக்கா அது பிராமணாலயமான இடங்களில் வச்சிருக்கா தோன்பிகளான இடங்களில் வச்சிருக்கா அநேகம் பேர் பாடசாலைகள் நாயுடுகளும் வச்சிருக்கா அநேக இடங்களில் பாடசாலை நடக்கிறது அதெல்லாம் பதினொன்று இல்லைன்னா அது எதானும் வேற ஒன்று மாற்றியான ஒருங்கிருந்து என்ன பண்றது
அப்படி ஒண்ணு அவனுக்கு சுவாமி யோகம் பண்ணிக்கிறாரு. அதனால ஏதோ எத்தனை கஷ்டத்துலயும் ஏதாவது ஒரு அங்கங்க அந்தந்த எல்லையில் இருக்கிறதா ஏதாவது வசூல் பண்ண ஆயிடணும். அதே அசுசிட்டி போற வழியாவது நிச்சயம் ஒரு மணி நேரம் கொஞ்சம் ஒரு ஏற்பாடு பண்ணி அவளுக்கு அதை சுமந்து வரணும். அப்படி இல்லாத வேலைக்கு வேண்டும் சிறிதாவது உபகாரம் பண்ணுவாரு. நியமத்தோட இதே பள்ளிக்கு போயிட்டு சாயந்தரம் வந்தா ஒரு துணியாவது அவருக்கு இருக்கு கை தொடக்க மாதிரி திருப்பிட்டு உயிரிட்டு அதுக்கப்புறமாவது ஒரு வருஷமானிட்டோம். இப்போ நிறுத்த நீங்க கல்வி எடுக்கிறத நிறுத்தம் ஸ்தானம் பண்ண முடியறோம்னா பார்த்தீங்கன்னா அது இருக்கா கொஞ்சம் ஆதாரப்படுங்க கூட அந்த யோஜனம் பண்றோம்னா தானா அது கெட்ட ஆகாரங்கள்லாம் குறைஞ்சி வரும். நீ அதை செஞ்சாலும் அதை செஞ்சாலும் அந்த புகாதே அந்த புகாதேன்னு சொல்லிட்டு இருந்தாலும் அதுதான் திங்கட்டும் அதைக்கிட்ட ஒண்ணுனா அது தானா குறைஞ்சி வரும். இப்படி யோஜனம் பண்றோம் அந்த ரசி நிக்கிறானு அவனுக்கே வெக்கமா இருக்கும். ஆறாவது தெரிஞ்சுட்டான் ஏண்டா நீ கூட வாங்க வந்த அந்த இன்னும் ஆறாவது சொல்லுவாங்க பழக்கத்துக்கு கொண்டு வர டிசிப்ளின் கொண்டு வரணும் செய்யறேன் உபயோகம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அதனால ஒவ்வொரு குடும்பத்திலையும் குழந்தைகளை இப்போ இந்த சூழல் ஏற்பாடு ஆகாம இருந்தா இந்த சூழலையும் காலேஜ்லையும் எத்தனை பிள்ளைங்க இருக்கணும் அத்தனை பேரும் குருகுலத்துலதான் போய் ஒரு எந்த அத்தியனம் பண்றாங்களோ அவசரம் போய் புத்தகம் வந்து அதெல்லாம் சாப்பிட்டுருப்பா. இல்லைனா இந்தியங்கிற காலமும் இல்லையா. அதனால அந்த விதையை போயிருப்பா. இப்ப கொஞ்சம் சம்பளம் சம்பாதிக்கிறது இப்படி ஆகிட்டதுனால இது கொஞ்சம் கொஞ்சம் நிலத்தெல்லாம் சர்டிபிகேட்டா மாத்தி வச்சுக்கிட்டதுனால நம்ம அதை வச்சுருந்தா இந்த போயிட்டு பள்ளியில் இருந்து அதை காட்டிதான் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு வேற வெளியில் எங்களுக்கு எங்களுக்கு ஏதோ கொஞ்சம் இருந்தாலும் அதையாவது இது திண்டு இது மலையாளத்துல நாளில் வீடு திண்டுக்கிறவர்களுக்குலாம் வெளியிலே போக வேண்டியதில்லை. அது வீடே போறோம் அவளுக்கு ஜீவனத்துக்கு ரொம்ப அழகா இருந்தாலும் ஒரு தோட்டம் அந்த மாதிரி இருக்கும் கொஞ்சம் தூரம் அவளுக்கு அதான் சுத்தவளுக்கு அதுல ஒரு மாமரம் இருக்கும் ஒரு குடிசை வீட்டு இருக்கும். இந்த மாமரத்துலேயே 4 மாசம் மழை பெய்யும். அதனால கரிகா நிச்சயம் வாங்கறதுக்கு முடியாது. அதனால அதுலயே வந்து இந்த தேனக்கிழங்கு நேந்திரவாத பூசணி பரஞ்சு அவங்க வெளியே விடுறோம். இதெல்லாத்தையும் உருகிட்டு உள்ளே வச்சுருவோம். இந்த நேந்திரம் இது வறுத்து கூட சுத்து வருன்னு இப்படி தொழில் வேணும் என்ன சக்கரைன்ட்டு அப்படி போயிட்டு அதே 4 மாசம் இருக்கும். அதே இதெல்லாம் வச்சுருந்தா பரிகா வாங்கவே வேண்டாம். மிளகா புளி 2 வாங்க வேண்டாம். அவளுக்கு மிளகாச்சு கப்பல் மிளகுன்னு வந்து மலையாளத்தில் மிளகுதான் இது கப்பல்ல இருந்து வந்த மிளகு நாட்டில் இருந்து சொல்லிட்டு மலையாளத்துல கப்பல் மிளகுன்னு வந்து மிளகாச்சு அந்த கப்பல் இருந்து அவளுக்கு கிடையாது கிடையாது மிளகா. அதனால ஒரு மாமரம் ஒன்று இருக்கும். அந்த மாமரத்துல ஒரு இது மிளகு கொடி ஒன்று படவை விட்டுருவோம். திருவாதிர ஆற்றியலைன்னு வரும் சூரியன் திருவாதிர நட்சத்திரத்தில் பிரவேசிக்கிறது மழை செஞ்சால் அந்த மிளகு அந்த வருஷம் விளையும் வருஷம் அருகே வேணும் இல்லையா நிலந்தவனா இப்போ பரிகாரிக்காயிட்டு யாத்தியான இப்போ புளிச்சு மோரை பிரித்து பிரித்து திருப்பின்னு அந்த புளி தான் புளிச்சு தான் வருது. அதனால காரத்துக்கு தான் அந்த மிளகு இருக்கு. ஆனால் இவன் ஒரு மாமரத்தில் வர கொடி படர்ந்திருக்கிற மிளகு கொடி முழுக்க அவ்வளவு இவன் மிளகு சாப்பிட முடியுமா? அந்த மிளகு கொடுத்து அரிசியாங்கள் இங்கேயும் எரிசி அரிசியா பழகாலமும் இம்போர்ட் ஆகிட்டு இருக்கணும். அந்த மிளகு கொடுக்கும் அந்த மிளகு திரும்ப வேலை அந்த மிளகு தான் அவனுக்கு அரிசியை கொண்டு வரணும். அதனால 2 ஏக்கரா 3 ஏக்கரா வச்சுட்டு சமானம் ஒரு மாமரத்தில் மிளகு கொடுக்கலன்னா அவனுக்கு ஒரு ஜீவன் வேற அவனுக்கு வாங்கிச்சே கிடையாது. இப்படி சுலகமாக நடத்திட்டு இருக்கா அந்த காலத்தில் அந்த மாதிரி நம்ம தேசத்துலையும் ஏதாவது நினைச்சுட்டு ஜீவிச்சுட்டு இருந்துருக்கா. இது எல்லாத்தையும் நிலத்தெல்லாம் வச்சு சர்டிஃபிகேட்டாக மாற்றிக்கான்ட்டுருந்தோம்னா வேற ஒன்றும் இல்லை. எல்லாத்தையும் சர்டிஃபிகேட்டு படிச்சுதானாகணும் அவர்கிட்ட போய் ஆரண்டையணும் சர்டிஃபிக் சர்டிஃபிகேட்டானாகணும் அவன் கிடையாது கிடையாது கத்தா பிடிச்சி கொடுத்தாகணும் அதுக்கு வேணும் அவமானப்படணும். இதுதான் இத்தனை மாதத்துக்கு அந்த மாதிரி வந்துச்சு. இப்போ அது இப்போ நான் நினச்சி பண்ண முடியல சேர்த்துல காலை வச்சு காலை வச்சுனா அது வேண்டாம் இது வேண்டாம்னு அது வெளியே என்ன பண்ணுறது வந்தது இப்படின்னு சொல்லிட்டேன். வியாதிக்கு காரணம் என்னன்னு சொன்னால் அது கொஞ்சம் நிவர்த்தி வேணும் எது என்னைக்காவது ஆலோசிக்கலாங்கிறதுக்காக எந்த வியாதிக்குண்டே காரணம் என்ன. இப்போ எல்லாருமே அதில் ஒன்று இருக்கேன். அதனால பாக்கி வியாபாரம் அப்புறம் பண்ணிட்டு இருந்தாலும் இப்போ இப்போ நாட்டுக்கோட்டை நகரத்தா இருக்கு ரெண்டு மலையா அங்கெல்லாம் சொல்லுவாங்க அதெல்லாம் கூட சோமா இருக்கு. அவங்க இங்கே வந்தாலும் ஒன்றும் இவ்வளோ எங்கே போட்டு போடுறது சரியான அவளும் உத்தியோகத்தை வச்சுட்டு வேணும் டெக்னிக்கலாக டெக்னிக்கலாக பார்த்துட்டு எனக்கு வந்து சம்பளம் வாங்கிட்டு இருப்போம்னுட்டு
அப்படி வாழ்ந்துருக்காரு. சகல நம பார்வதி பதயே. பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்யர்த்தம் குரு பாத பூஜம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவ பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம். பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இத கேட்டு திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நமஹ. சந்நியாசாஸ்ரம சிகராய நமஹ. காஷாய தண்டதாரிணே நமஹ. சர்வ பீடாபஹாரிணே நமஹ. ஸ்வாமிநாத குரவே நமஹ. கருணாசாகராய நமஹ. ஜகதாகர்ஷண சக்திமதே நமஹ. சர்வசராசர ஹ்ருதயஸ்தாய நமஹ. ஓம் பக்த பரிபாலக ஶ்ரேஷ்டாய நமஹ. தர்ம பரிபாலகாய நமஹ. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நமஹ. ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நமஹ. சிவசக்தி ஸ்வரூபாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. பிரம்ம விஷ்ணு சிவைக்க ஸ்வரூபாய நமஹ. காஞ்சி க்ஷேத்ரவாசாய நமஹ. கைலாச சிகரவாசாய நமஹ. ஸ்வதர்ம பரிபோஷகாய நமஹ. சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நமஹ. லோகரக்ஷண சங்கல்பாய நமஹ. ஓம் பிரம்மநிஷ்டாபராய நமஹ. சர்வ பாபஹராய நமஹ. தர்ம ரக்ஷக சந்துஷ்டாய நமஹ. பக்தார்பித தன ஸ்வீகர்த்ரே நமஹ. சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹ. சர்வ சாஸ்திர கம்யாய நமஹ. சர்வ லோக பிதாமஹாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. நானாவித புஷ்பார்ச்சித பதாய நமஹ. ருத்ராட்ச க்ரீடதாரிணே நமஹ. பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ. சர்வஜ்ஞாய நமஹ. சர்வசராசர வியாபகாய நமஹ. அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ. மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ. அபயஹஸ்தாய நமஹ. பயாபகாய நமஹ. யஜ்ஞ புருஷாய நமஹ. யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ. யஜ்ஞ சம்பன்னாய நமஹ. யஜ்ஞ சஹாயகாய நமஹ. யஜ்ஞ பலதாய நமஹ. யஜ்ஞ பிரியாய நமஹ. உபமான ரஹிதாய நமஹ. ஸ்படிக துளசி ருத்ராட்ச ஹார தாரிணே நமஹ. சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ. ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ. தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ. ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ. கோடி சூர்ய துல்ய தேஜோமே ஷரீராய நமஹ.
சாது சங்க சம்ரக்ஷகாய நமஹ, அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ, குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ, கனகாபிஷிக்தாய நமஹ, ஸ்வர்ண வில்வதள பூஜிதாய நமஹ, சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ, மூக வாக்தான நிபுணாய நமஹ, நேத்திர தீக்ஷாதானாய நமஹ, த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ, கான ரச பிரியாய நமஹ, ப்ரஹ்ம ஜ்ஞானோபதேசகாய நமஹ, சகல கலா சித்திதாய நமஹ, சாதுர்வண்ய பூஜிதாய நமஹ, அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ, அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹ, ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ, நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ, பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ, பாதயாத்திரா பிரியாய நமஹ, நானாவித மத பண்டிதாய நமஹ, ஸ்ருதி ஸ்மிருதி புராண ஜ்ஞாய நமஹ, தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ, ஸ்ரவணானந்த கத கீர்த்தையே நமஹ, தர்சனானந்தாய நமஹ, அத்வைதானந்த பரிதாய நமஹ, அவ்யாஜ கருணாமூர்த்தையே நமஹ, சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ, தண்ட கமண்டலோஹஸ்தாய நமஹ, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ, ராமகதா ரசிகாய நமஹ, வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ, ஹிருதய குஹாசயாய நமஹ, சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ, கேதாரேஸ்வரநாதாய நமஹ, அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ, லிங்கஸ்வரூபாய நமஹ, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ, காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ, ஜிதேந்திரியாய நமஹ, சரணாகத வத்சலாய நமஹ, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ, டமருகநாத வினோதாய நமஹ, விருஷபாரூடாய நமஹ, துர்மத நாசகாய நமஹ, ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ, மிதாஹாராய நமஹ, மிருத்யுமோசக சக்தியாய நமஹ, ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ, தாசானுக்ரஹ காரகாய நமஹ, அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ, சர்வலோக க்யாதசீலாய நமஹ, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ, ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ, குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, பரமேஷ்டி குருப்யோ நமஹ, பராத்பர குருப்யோ நமஹ, குரு பரம்பராபியாம் நமஹ, குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நெய்வேத்தியம், நெய்வேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நெய்வேத்தியம் பண்ணலாம். அதுக்கடுத்தது கற்பூர ஹாரத்தை பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாழ்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம்.
சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவா சரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே. தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே எந்த ஏ ஈசா உடல் இடம் கொண்டாய் இதற்கு இளம் ஓர் கைமாறே அன்னநடையார் அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிர்தன் ஆடுமே உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும்
சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தனுக்கு ஆலநீடற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலைமகள் காண திருச்சிற்றம்பலம். பெரிவா சரணம். பெரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரிவா சரணம்.